ಮಹಾನ್ ವೆಂಕಟನಾಥಾರ್ಯ ಕವಿತಾತ್ವಿಕೇಸರಿ ವೇದಾಂತಾಚಾರ್ಯ ವರ್ಯೋಮೇ ಸನ್ನಿಧತ್ತಾಂ ಸದಾಕೃತಿ ಜ್ಞಾನಾನಂದಮಯಂ ದೇವಂ ನಿರ್ಮಲಸ್ಫಟಿಕಾಕೃತಿಂ ಆಧಾರಂ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ಗ್ರೀವಂ ಉಪಾಸ್ಮಹೇ ರಾಮಾನುಜದಯಾಪಾತ್ರಂ ಜ್ಞಾನವೈರಾಗ್ಯಭೂಷಣಂ ಶ್ರೀಮದ್ ವೆಂಕಟನಾಥ ವಂದೇ ವೇದಾಂತದೇಶಿಕಂ ಲಕ್ಷ್ಮೀನಾಥಸಮಾರಂಭಾಂ ನಾಥಯಾಮುನ ಮಧ್ಯಮಾಂ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯಪರ್ಯಂತಾಂ ಗುರುಪರಂಪರಾಂ ಯೋ ನಿತ್ಯಮಚ್ಯುತಪದಾಂ ಭುಜಯುಗ್ಮರುಗ್ಮವ್ಯಾಮೋಹತಸ್ತತಿತರಾಣಿ ತೃಣಾಯ ಮೇನೆ ಅಸ್ಮದ್ಗುರೋರ್ಭಗವತೋ ಸದಯೇಕಸಿಂಧೋ ರಾಮಾನುಜಸ್ಸ ಚರಣೌ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೇ ಯತ್ಪದಾಂಭೋರುಹಧ್ಯಾನವಿಧ್ವಸ್ತಾಶೇಷಕಲ್ಮಷಃ ವಸ್ತುತಾಮುಪಯಾತೋಹಂ ಯಾಮುನೇಯಂ ನಮಾಮಿ ತಂ. ನಿಮಿತ್ತಾನಿ ಚ ಪಶ್ಯಾಮಿ ವಿಪರೀತಾನಿ ಕೇಶವ ನ ಚ ಶ್ರೇಯೋನು ಪಶ್ಯಾಮಿ ಹತ್ವಾ ಸ್ವಜನಮಾಹವೇ ನ ಕಾಂಕ್ಷೇ ವಿಜಯಂ ಕೃಷ್ಣ. ರಾಜ್ಯಂ ಸುಖಾನಿ ಚ ಖಿನ್ನೋ ರಾಜ್ಯೇನ ಗೋವಿಂದ ಕಿಂ ಭೋಗೈರ್ಜೀವಿತೇನ ವಾ ಮರ್ಥೆ ಕಾಂಕ್ಷಿತಂ ನೋ ರಾಜ್ಯಂ ಭೋಗಾ ಸುಖಾನಿ ಚ ತೈಮೇವ ಸ್ಥಿತಾ ಯುದ್ಧೇ ಪ್ರಾಣಾನ್ ತ್ಯಕ್ತ್ವಾ ಧನಾನಿ ಚ ಆಚಾರ್ಯಾಃ ಪಿತರಃ ಪುತ್ರಾಃ ತಥೈವ ಚ ಪಿತಾಮಹಾಃ ಶ್ವಶುರಾಃ ಪೌತ್ರಾಃ ಶಾಲಾ ಸಂಬಂಧಿನಸ್ತಥಾ ಏತಾನ್ ನಹಂತುಮಿಚ್ಛಾಮಿ ನತೋಪಿ ಮಧುಸೂದನ ಅಪಿ ತ್ರೈಲೋಕ್ಯ ರಾಜ್ಯಸ್ಯ ಹೇತೋಃ ಕಿಂ ನು ಮಹೀಕೃತೇ ನಿಹತ್ಯ ಧಾರ್ತರಾಷ್ಟ್ರಾನ್ನಃ ಕಾ ಪ್ರೀತಿ ಸ್ಯಾತ್ ಜನಾರ್ದನ ಪಾಪಮೇವಾಶ್ರಯೇದಸ್ಮಾನ್ ಹತ್ವೈತಾನಾತತಾಯಿನಃ ತಸ್ಮಾನ್ನಾರ್ಹಾ ವಯಂ ಹಂತುಂ
Dhartarashtran Svabandhavan. Dhartarashtran Svabandhavan. Dhartarashtran Svabandhavan. Svajanam hi katham hatva. Svajanam hi katham hatva. Svajanam hi katham hatva. Sukhinasyama madhava. Sukhinasyama madhava. Sukhinasyama madhava. Yadyapyetena pashyanti. Yadyapyetena pashyanti. Yadyapyetena pashyanti. Lobho pahata chetasaha. Lobho pahata chetasaha. Lobho pahata chetasaha. Kulakshayakritam dosham. Kulakshayakritam dosham. Kulakshayakritam dosham. Mitradrohe cha patakam. Mitradrohe cha patakam. Mitradrohe cha patakam. Katham na nyeyam asmabhihi. Katham na nyeyam asmabhihi. Katham na nyeyam asmabhihi. Papadasman nivartitum. Papadasman nivartitum. Papadasman nivartitum. Kulakshayakritam dosham. Kulakshayakritam dosham. Kulakshayakritam dosham. Prapashyat bhirjanardana. Prapashyat bhirjanardana. Prapashyat bhirjanardana. Kulakshaye pranashyanti. Kulakshaye pranashyanti. Kulakshaye pranashyanti. Kuladharma sanatanaha. Kuladharma sanatanaha. Kuladharma sanatanaha. Dharme nashte kulam kritsnam. Dharme nashte kulam kritsnam. Dharme nashte kulam kritsnam. Adharmo bhibhavatyuta. Adharmo bhibhavatyuta. Adharmo bhibhavatyuta. ரெண்டாவது அத்தியாயத்தில் 11வது ஸ்லோகம் பார்த்துட்டு இருக்கோம். டூ லெவன். ஸ்ரீ பகவானுவாச அசோச்சியான்னன்பசோச்சஸ்துவம் பிரஜாபாதாம்ச பாஷசே கதாசூன் நகதாசூன்ச நாலுஷோச்சந்தி பண்டிதாஹ. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு பத்தியத்தை ஒன்று பார்க்கலாம். அர்த்தத்தை பார்த்துட்டு அந்த இதுக்கு போகலாம். நம்ம பெருமாள் சேவிக்க போச்சு. பொதுவாக நமக்கு நிறைய சிந்தனங்கள் இருக்கும், அதில் பெருமாளையும் சேவிப்போம். சேவிக்கச்சேவே இது இருந்தால் நல்லாயிருக்கும், இது இல்லாட்டி நல்லாயிருக்கும், இல்லை அதுக்கு மேலே அவர் இப்போ திருவாவரணங்களை ரசிக்கலாம், இது சாத்தியத்துக்காக சாத்தியத்துக்காக ரசிக்கலாம். ஆனால் பெரியவா பெரியவானா ஆச்சாரிய புருஷாலெலாம் போய் சேவிக்கிச்சு அவளுக்கு எல்லாமே ஞானமாகவே இருந்துருக்கும். எப்பெருமான வந்து அர்ச்சையே அப்படியே அனுபவிப்பாள், மங்களாசாசனம் பண்ணுவா அந்த மாதிரி. அதனால்தான் பிரபந்தங்களோ இல்லை ஸ்தோத்திர பாடங்களோ வந்து வாசிக்கிறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. ஏன்னா அவளுடைய அந்த பக்தியை வந்து அந்த ஸ்தோத்திரமோ இல்லை பத்தியம் மூலமாக வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு ஒரு பத்தியம் பார்க்கலாம், ரொம்ப அற்புதமான பத்தியம். த்வம் மேஹம் மே குதஸ்தத் ததபி குத இதம் வேத மூல பிரமாணாத் ஏதச்சானாதி சித்தாத் அனுபவ விபவாத் தர்ஹி சாக்ரோஷ ஏவ க்வாக்ரோஷ கஸ்ய கீதாதிஷு மம விதித கோத்ர சாட்சி சுதி ஸ்யாத் அந்த த்வத் பக்ஷபாதி சைதி நுகலஹே மிருக்ய மத்யஸ்தவத்வம் த்வம் மேஹம் மே குதஸ்தத் ததபி குத இதம் வேத மூல பிரமாணாத் ஏதச்சானாதி சித்தாத் அனுபவ விபவாத் தரிசாக்ரோஷ ஏவ க்வாக்ரோஷ கஸ்ய கீதாதிஷு மம விதித கோத்ர சாட்சி சுதி ஸ்யாத் அந்த த்வத் பக்ஷபாதி ச இது நிருகலஹே மிருக்ய மத்யஸ்தவத்வம். திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே பெருமாள் ஈர வாழையில் இருப்பார். ஒரு துளசி மாலை மட்டும் துளசி மாலை மட்டும் சாத்திட்டு இருப்பார். ரொம்ப ஒன்று வஸ்திரங்கள்லாம் இருக்காது, ஈர வாழையோடு இருந்துருப்பார்.
நமக்கு வந்து நமக்கு நான் உங்களை நினைவு சேர்த்துக்கிறேன், உங்களுக்கெல்லாம் பக்தி நகை இருக்கலாம், நமக்கு வந்து வெறும் அது ஒரு ஒரு போஸ்டர் அவ்வளோதான், அடுத்து சரி அலங்காரம் பண்ண போகிறா திருவாவளை சாத்தப்பட நினச்சிட்டு இருப்போம். பட்டர் போய் சேவிக்கிறார், பட்டர் போய் ரங்கநாதரை சேவிக்கிறார். இந்த மாதிரி ரங்கநாதர் திருமஞ்சனம் ஆகி துளசி மாலையை சாத்திட்டு அப்படி அந்த ஈர ஏதோ நின்றுட்டுருக்கார். இப்போ எப்படி இருக்காருன்னு கேட்டால் அதுக்கு இந்த ஸ்லோகத்தை பண்ணுறார். துவம் மே எதிர ஜீவாத்மக்கள் இருக்கு, நம்மளா சேவார்த்திகளாக இருப்பாளோ, அவளை பார்த்துட்டு பெருமாள் சொல்றா துவம் மே அப்படிங்கிறார். துவம் மே, நீ என்னுடையவன், நீ எனக்கு ஆட்பட்டவன் அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்றாரான். அப்போ அவன் சொல்கிறானா அகம் மே, பெருமாள் துவம் மேங்கிறார், நோனோ அகம் மேங்கிறான், நோனோ ஐ எம் மைன், நான் வந்து இண்டிபெண்ட், ஐம் நாட் டிபெண்ட் ஆன் யூ அப்படிங்கிற. ஏதோ வந்தேன் பெருமாள் சேர்க்க வந்துட்டு அதுக்காக நீ என்ன நீ வந்து உன்னோடன்னு சொல்லிக்கிறதா, அதெல்லாம் கிடையாது, நான் தனியாக இயங்கின்னு இருக்கேன் அப்படின்றான். உடனே பெருமாள் கேட்குறாரு குதஸ்தத் அப்படின்னு கேட்குறாரு, எங்கேருந்துப்பா எப்படி சொல்கிறேன்னு கேட்குறாரு. அப்போ இவன் கேட்குறான் ததபி குதா, நீ சொன்னிய அது மட்டும் எங்கேருந்து, இப்போ துவம்மே நீ சொன்னியோ அது மட்டும் எங்கேருந்து, நீ எப்படி சொன்ன அப்படின்னு கேட்குறான். இதம் வேத மூல பிரமாணாதுன்னு பெருமாள் வேதத்தை காட்டுறாங்க. வேதங்கள்லாம் சொல்கிறதேப்பா, வேதத்தில் என்ன ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கு, நீ வந்து என்னுடையவன், ஜீவாத்மாக்கள்லாம் என்ன சொல்லியிருக்கேப்பாங்கிற. அவன் சொல்கிறான் வேதம்னா என்னன்னு முதல்ல கேட்குறான். ஏன்னா ஸ்ருதியை பெருமாள் எழுதலை, ஸ்ருதி வந்து அனாதியாக இருந்துருக்கு, பெருமாளுடைய சுவாச காத்தா, நான் உன்னையே ஒத்துக்கலன்றப்போ ஸ்ருதியெல்லாம் ஒத்துக்கிறமாண்ணா அப்படின்னு கேட்குறான். சரி உனக்கு என்ன பேசிஸ், நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டால் அவன் சொல்கிறான் ஏ தச்சானாதி சித்தாத் அனுபவ விபவாத், இது இருக்கே அனாதி கோட்டி ஜென்மம் நான் இப்படி தான் இருந்துட்டுருக்கேன், இன்னொன்று அனுபவமும் தெரியறது எனக்கு, நான் சுதந்திரமாக இருக்கேன், எனக்கு கேட்பார் யாரும் கிடையாது, நான் மாட்டுக்கு இருந்துட்டுருக்கேன், இது எனக்கு அனுபவ சித்தம். நம்ம எல்லாருக்குமே சீயிங் இஸ் பிலீவிங் தானே இல்லையா, இதை தவிர ஆத்மா ஒன்று இருக்குன்னு சொன்னால் சொல்கிறா அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர, இல்லைல்ல நிச்சயமாக ஆத்மா வேறு சரீரம் வேறுனு சொல்ல முடிகிறதா, நான் முடியறது இல்லை, ஏன்னா அனுபவம் நம்ம அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு, இந்த தேகமே நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அப்போ பெருமாள் சொல்றார் தரிஹி சாக்ரோஷ ஏவங்கிறார், அப்படின்னா ஐ மீன் ஒன் ஓவர் நீ சொல்றது தப்பு, அதெல்லாம் எங்கே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியாச்சுங்கிறார். குவா ஆக்ரோஷா கஸ்யன்னு கேட்குறான், எங்கே ஹூ வந்து ரெஃப்யூட்டட் திஸ் திங் சொல்லு பார்க்கலாம், யார் பண்ணான்னா கீதாதிஷு மம விதிதா, எப்போ நான் கீதையில் சொல்லியிருக்கேனேப்பா அர்ஜுனனை கூட உபதேசம் பண்ணப்போ பூர்த்தியாக சொன்னேனே ஜீவாத்மா சுரூபம் என்ன பரமாத்மா சுரூபம் என்ன சொன்னேனேன்றான். இங்கே பாருப்பா அதெல்லாம் வேறு ஏதோ யுகம், கோவத்திர சாட்சி அப்படின்னு கேட்டான். யார் சாட்சி இதுக்கெல்லாம், நீ சொன்னதாகவே இருக்கட்டும், இப்போ இதுக்கெல்லாம் யார் சாட்சி அப்படின்னு இவன் கேட்குறான். ஜீவாத்மா பெருமாள் சொல்கிறார் சுதி சியாத், சுதினா சோபனம் தீஹி, நல்ல அறிவு படைச்சவா, அவளுக்கு எந்த விதமான சந்தேகம் இருக்காது, பொய்யான ஞானம் இருக்காது, தெளிவாக இருக்கும் ஞானம், பாகவதால் பரம பாகவதோத்தமால் அவளை சொல்கிறாளே இப்பான்னா. இவன் சொன்னான் ஹந்த துவத் பக்ஷபாதி, அவளை உனக்கு பக்ஷபாதிகள் பா, நான் எப்படி நம்புறது, நீ ஏதோ அவள் ஏதோ உங்கள்கிட்ட வேண்டிக்கிற ஏதோ கொடுத்துட்டுருக்க அவளுக்கு, அதனால நீ சொல்கிறதுல அவள் வந்து ஆமாமா தலையாட்டுறா, நான் நம்பணுமாண்ணா அப்படின்னா. ச இது நிற்கலகே மிருக்ய மத்தியஸ்தவத்வம்னு, அந்த காலத்தில் ஒருத்தர் ஒரு வஸ்துவை எழுந்துட்டாருன்னா யாராவது அபகரிச்சும் போயிட்டா, ஒரு டிஸ்பியூட் இருக்குது, ஒரு வஸ்து வந்து ரெண்டு பேரும் கிளைம் பண்ணுறா, என்னோடது உன்னோடதுன்னு கிளைம் பண்ணச்சே நிறைய விதம் இருக்குது அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஏன்னா சாட்சி இல்லாதப்போ, சாட்சி இருந்துட்டால் தேவையில்லை, சாட்சி இல்லாதப்போ என்ன பண்ணணும்னா ஒரு பிரதிஜை பண்ணணும், குடப்பாம்பில் கையிடுறதும் ஒரு ஒரு வகை, அதில் பாம்பு உள்ள இது குடத்துக்குள்ள ஜலம் வச்சு அதில் பாம்பு போட்டுடுவாலும் அது நம்ம வஸ்து அதில் இருக்கும், நம்ம கை விட்டு எடுக்கணும், நம்மளோடதாக இருந்தால் பாம்பு கொத்தாது எடுத்துடலான்ட்டு, இல்லாட்டி அந்த பஞ்சாயத்து மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல இப்போ குளத்தில் எங்கேயா தீர்த்தா மாட்டிட்டு ஈர வஸ்திரத்தோடு வந்து பிரதிஜை பண்ணணும், இல்லை என்னோட தான் அப்படின்னு பிரதிஜை பண்ணணும். அது மாதிரி பெருமாள் இப்போ தீர்த்தா மாட்டிட்டு ஈர வஸ்திரத்தோடு இல்லைப்பா நீ என்னோட தான்ப்பான்னு பிரதிஜை பண்ணுற மாதிரி இருக்குன்னு. நிரு கலகே, நிருன மனுஷன் ஜீவாத்மா, கலகம்னா ஒரு டியூவல் சண்டை இல்லை வாக்குவாதம், அதில் மத்தியஸ்தவத்து துவம்னு நடுவில் இருந்துகிட்டு இருக்கப்பா உனக்கு யாரும் இது பண்ணல அப்படின்னு பிரதிஜை பண்ணுற மாதிரி இருக்கியேன்னு பராசரப்பட்டருடைய ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. இப்போ எதுக்கு இதை இதை பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய எல்லா துக்கத்துக்கும் காரணம் வந்து நம்ம ஆத்மஸ்வரூபம் நமக்கு தெரியல, நம்ம யாருன்னு நமக்கே தெரியல, முதல்ல நம்ம இந்த தேகம் நினச்சிட்டு இருக்கோம், இதனால் ஏற்படக்கூடிய சம்பந்தங்கள் பந்தங்கள்லாம் இருக்குது,
அதோட கூடவே இருந்துட்டு அதுகளோட சிரிச்சுட்டு அதுகளோட அழுதுட்டு இப்படியே காலம் போயிட்டு இருக்கு. இப்ப அர்ஜுனனுக்கும் இதே கவலை வந்ததுனால ஆத்மஸ்வரூபம் தெரியாததுனால அவன் இப்ப சோகிச்சுட்டு இருக்கான், நான் இவெல்லாம் கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். பட் இப்ப இதை தெரிஞ்ச நம்மளுடைய ஆச்சாரியால் என்ன பண்ணிருக்கான்னா, அந்த ஸ்துதியையே அழகா அவ ஞானத்தோட சேர்ந்து போட்டிருக்க. வெறும் ஸ்துதி கிடையாது, பாவிவார் சொல்லச்சு யானம் நீ யான் நீயே என் உடமையும் நீயேங்கிறார். தேசிக நம்பரை சொல்லச்சு மாம் மதியம் ச நிக்கிலம், எல்லாத்தையும் என்ன என்னதுன்னு ஒன்று இருந்ததுன்னா அது எல்லாமே உன்னோட நீதான்ற மாதிரி எல்லாத்தையும் சமர்ப்பயானு சொல்றார். இப்போ பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா கிருஷ்ணன் இந்த கீதையில் அடுத்த கட்டத்தில் இப்போ வரப்புற ஸ்லோகத்தில் அந்த ஆத்ம ஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார் இப்போ. அப்போ இந்த பத்தியத்தை பார்த்தோம், அசோச்சியான் அன்பசோச்சஸ்வம்னு. அதில் பாஷ்யகாரருடைய வியாக்கியானத்தை நீ பார்க்கலாம், அசோச்சியான் பிரதி அனுசோச்சசி. அசோச்சியான் சோச்சியகான கவலைப்பட வேண்டியது, அசோச்சியகான கவலைப்பட வேண்டாதது. அசோச்சியான் பற்றினா எதை பற்றி கவலைப்பட வேண்டாமோ அதை பற்றி அனுசோச்சசி, அதை பற்றி நீ கவலைப்பட்டுருக்க. எப்போ சொன்னால் பதந்தி பித்தரோ ஹேஷாம் லுப்த பிண்டோதக கிரியாகான்னு இத்தியாதிகான் தேகாத்மஸ்வபாவ பிரஜா நிமித்தவாதாஞ்ச பாஷசே. இப்போ தேகம் வேற ஆத்மா வேறுன்னு சொல்கிறவ தான் பித்ருலோகத்தெல்லாம் பற்றி கவலைப்படுவான். தேகமே ஆத்மான்னு சொல்கிறவன் அவனுக்கு மிச்ச லோகமே கிடையாது, இதுதான் ஹியரன்ஸ் எவ்ரி திங். இங்கேயே தேகம் போயிட்டுனா ஆத்மாவும் போயிட்டு வேற கிடையாது, அவன் அப்படி சொல்ல போகிறது இல்லை. ஆனால் அர்ஜுன் என்ன பண்ணுறான், இப்போ பதந்தி பித்தரகா ஹேஷாம் லுப்த பிண்டோத கிரியான பித்ருலோ பித்ருலோ பித்ருக்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காம போயிடுமே. அப்போ பித்ருக்கள்னு ஒருத்தன் ஒத்துட்டுருக்கான்னா அப்போ கண்டிப்பாக ஆத்மா வேற தேகம் வேறன்னு பேசுகிறான். அப்போ நிமித்தவாதாஞ்ச பாஷசே, பிரஜா நிமித்தவாதாஞ்ச பாஷசே, அப்படி ஆணை அது ஞானத்தோடு பேசுகிறியே அப்படிங்கிறான். கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லலாம். தேகாத்ம சுபாவ ஞானமதாம் ந அத்த கிஞ்சித் சோக நிமித்தம் அஸ்தி. அப்படி தேக ஆத்ம சுபாவ தேகத்துடைய சுபாவம் இதுதான், ஆத்ம சுபாவம் இதுதான்னு தெரிஞ்சின்றவாளுக்கு இதில் ஒன்றும் சோகப்படத்துக்கு ஒன்றுமே இல்லை. சோக நிமித்தம் அஸ்தி ந அஸ்தி. கதாசூன், கதாசுனா தேகான், போன இதில் பார்த்தோம். கதாசுகுனா எதிலிருந்து பிராணம் வெளிப்பட்டதோ அதுக்கு கதாசுன்னு பேர், அது தேகம். அகதாசுன்னா ஆத்மனஹா, அது ஆத்மாக்கள். பிரதி தயோஹோ ஸ்வபாவ யாதாத்ம விதஹ ந சோசந்தி. இது ரெண்டுத்தை பற்றி தெரிஞ்சின்றவா ரெண்டுத்தை பற்றியும் கவலைப்பட மாட்டார். இப்போ தேகம் அழியிறதுன்னு கேட்டால் அழியிறது அதனுடைய ஒரு சுபாவமே இல்லையா, அழியதும் சுபாவமே. ஜலத்தை கொட்டினா ஜலம் கீழே ஓடுறதுனா அது ஓடுறதும் அதோட சுபாவமே. ஜலம் ஓடுறதே நதியில் ஜலம்லாம் வேஸ்ட்டாக போகிறதே அப்படின்னா அது ஓடுறதும் அதனுடைய சுபாவமே. அப்போ இன்னொன்று எப்படி இருந்தாலும் அழியாமல் இருந்துருக்கு, அப்போ அதுக்கு வந்து ஆக போகிறதுன்னு அர்த்தம். அதனால் இது ரெண்டுத்தை பற்றி தெரிஞ்சின்றதா சோகப்படவே மாட்டான். அதஸ்துவயி விப்ரதிஷித்தம் இதம் உபலப்யதே. விப்ரதிஷித்தம்னா ஒரு கான்ட்ரடிக்ஷன், ஏன்னா ஒரு பக்கம் பேசுதான் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் பேசுகிறான். இவெல்லாம் நான் கொல்ல போகிறேனே அப்படி இவெல்லாம் இருக்க மாட்டாளேன்னு சொல்கிறான். அப்போ என்ன நினச்சிட்டு தேகமே ஆத்மா நினச்சிட்டு இருக்கான், இல்லை பித்திருக்களுக்கெல்லாம் இது விட்டு போயிடுவேன் கேட்டால் அப்போ தேகம் வேறு ஆத்மா வேறு பேசுகிறான். அப்போ துவையினா உன்னிடத்தில் விப்ரதிஷித்தம், விப்ரதிஷித்தம்னா ஒரு கான்ட்ரடிக்ஷன், இப்படியும் பேசுகிற அப்படியும் பேசுகிற. இதம் உபலப்யதே எது ஏதான் ஹனிஷ்யாமி, இவெல்லாம் நான் கொண்டுடுவனேன்னு சொல்கிறியா இல்லையா, ஹனிஷ்யாமி இது அனுசோச்சனம் எச்ச தேகாத்திரிக்த ஆத்ம ஜானகிருதம் தர்மாதர்ம பாஷணம். அதையும் சொல்லிட்டு தேக அத்திரிக்த, ஏன்னா தர்மமே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம தேக டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் தான் தர்மமே பேச முடியும். அப்போ தர்மத்தையும் பேசுகிற அதர்மத்தையும் பேசுகிற இப்படியும் குழம்பின்னு இருக்க. அத தேகஸ்வபாவம் ச ந ஜானாசி தது அதிரிக்தம் ஆத்மானம் ச நித்யம் தத் பிராப்திபாய பூதம் யுத்தாதிகம் தர்மம் ச. அதனால் உனக்கு தேகத்தோட சுபாவமும் சரியாக தெரியல. தத் அதிரிக்தம் அதை காட்டிலும் வேறாக, அதிரிக்தம்னா அதை காட்டிலும் வேற வேறையாக இருக்கக்கூடிய ஆத்மாச்ச நித்தியம், நித்தியமாக இருக்கக்கூடிய ஆத்மாவும் தெரியல. தத் பிராப்தி உபாய பூதம் அதை அடைவதற்கான உபாய பூதம்னா வழி, என்ன வழி, யுத்தாதிக்கம் தர்மம் ச. ஆத்ம ஞானத்தை அடையிறதுக்கு அர்ஜுனை இப்போ சண்டையை விட்டுட்டு எங்கேயோ போகணும்னு அவசியம் இல்லை. இந்த சண்டையை ஒழுங்காக போட்டாலே ஆத்மஞானத்தை அடையலான்னு பகவான் சொல்கிறார். ஏன்னா அதுதான் கர்மயோகம். நம்ம ஆத்மஞானம் அடையிறதுக்கு நம்ம நம்ம இருக்கக்கூடிய ஸ்வதர்மத்தை விட்டுட்டு எங்கேயோ காட்டுக்கோ எங்கேயோ போய் உட்காந்து ஜபம் பண்ண அவசியம் இல்லை. கையில் இருக்கக்கூடிய அந்த என்ன தர்மத்தை பண்ணிகிட்டு இருக்கோமோ எந்த கர்மா இருக்கோ அதை ஒழுங்காக கர்மயோகமாக பண்ணாலே அடையலாம்னு சொல்ல போகிறார். அப்போ இங்கே தான் இட் மேக்ஸ் மோர் சென்ஸ், பிகாஸ் இங்கே அவன் யுத்தத்தை பண்ணணும் அந்த இடத்துலையும் அதை சொல்ல போகிறார். இப்போ உனக்கு என்ன தெரியல, இப்போது
ஆத்மா நித்தியம்னு தெரியல. தத் பிராப்திபாய பூதம் யுத்தாதிகம் தன்மம் ச. இந்த யுத்தமானது ஏதோ ஜெயிக்க போகிறோம் தோக்க போகிறோன்றதுக்காக பண்ணுறது கிடையாது. அது சொல்ல போகிறார், இதம் ச யுத்தம் பலாபிசந்தி ரஹிதம். இந்த யுத்தம் இருக்கு, இது பல அபிசந்தி ரஹிதம். ரஹிதம்னா வித்தவுட், அபிசந்தினா அட்டாச்மெண்ட். பலத்து மேலே அட்டாச்மெண்ட் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த யுத்தம் ஒன்று கிடைச்சிருக்கு. ஆத்ம யாத்தாத்மியாவாப்தி உபாய பூதம். ஆத்மாவுடைய யாத்தாத்ம யாத்தாத்மன யதாத்ம உள்ளதே உள்ளபடி தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு உபாயம் இது. ஆத்மாஹி ந ஜன்மாதீன சத்பாவோ ந மரணாதீன விநாசஸ்ச. ஆத்மானது சத்தா இருக்குன்னு சொன்னால், லோகத்தில் ஜென்ரலாக ஒரு விஷயமானது எக்ஸிஸ்ட் சொன்னால் அது உண்டாயிருக்கணும். ஒரு ஃபோன், ஒரு நோட்புக் இருக்குது, புக் இருக்குன்னு சொன்னால் அது கிரியேட் ஆனப்பறம் தான் அது எக்ஸிஸ்டன்ஸே. இல்லை பானை வச்சுப்போம், மண் இருக்குது, பானை இருக்குது, மண்ணிலேருந்து பானை வரப்போகிறது. பானை வந்தப்புறம் தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம், பானை இருக்குதுன்னு சொல்ல போகிறோம். நட்டகா அஸ்தி எ பாட் இஸ் தேர்லாம் சொல்லச்சு. அந்த பாட் உண்டானப்பறம் தான், அப்போ அது இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு பேர்த் அவசியமாக இருக்குது. அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு விநாசத்தை எதிர்பார்க்கறது. ஆனால் ஆத்மா இருக்கே, ஆத்மாஹி ந ஜன்ம அதீன சத்பாவ, அதுக்கு பிறப்பினு கிடையாது, எப்பயுமே இருந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அது பிறந்து தான் ஆத்மாவானது இருக்குன்றது கிடையாது, ஆத்மாவானது எப்படி இருந்துகிட்டே இருக்கு. ந மரணாதீன விநாசச்ச, விநாசமே கிடையாது. அப்படி விநாசம்னாலும் அது மரணாதீனமான விநாசம்னு அது கிடையாது. தஸ்ய ஜென்ம மரணயோகோ அபாவா, ஏன்னா அதுக்கு ஜென்மமும் கிடையாது மரணமும் கிடையாது. அப்போனா என்ன ஜென்மம்னா என்ன மரணம்னா என்னன்றது பிள்ளை சொல்ல போகிறார். ஜென்மம்ன்றது ஒரு தேக சம்பந்தம், இந்த தேகத்தை விட்டுட்டு அடுத்த தேகத்துக்கு எடுத்துக்கிறது தான் அது இந்த ஆத்மாவுக்கு ஒரு ஜென்மம்னு பேர். ஜென்மம் ஆக்சுவலாக சரீரத்துக்கு தான், ஆத்மாவுக்கு இல்லை. இதனால் விவகாரத்தில் பிறக்கிறான் இறக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி தேகம், தேகம் விட்டு போகிறது தான், தேகம் தான் பிரிஞ்சு போகிறது, ஆத்மா பிரியில. அப்போ உபயத்தாக சொல்லச்சே வேறு சரீரத்தை எடுத்துக்கிறது ஜென்ம, இருக்கிற சரீரத்தை விடுறது மரணம். அத்த சன சோகஸ்தானம். அதனால் ஆத்மான்றது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, தேகஸ்து அச்சேத்தனா பரிணாம சுபாவா. சரி, தேகத்தை எடுத்துட்டா அது அச்சேத்தனம், அச்சேத்தன வஸ்துவனுடைய அதோட டெஃபினேஷன் என்னன்னு கேட்டால் கான்ஸ்டண்டாக சேஞ்ச் ஆகிறது தான். அதை நீங்கள் சயின்ஸ் ஃபஸ்ட் க்ளாஸாக ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. முந்தின காலத்துலையாவது தேவனை பார்த்தா அப்படியே மாறாமல் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கான். இப்போ சொல்கிறான் எலக்ட்ரான் எடுத்துட்டோம், இது ஆட்டம் எடுத்துட்டா கூட எலக்ட்ரான்றது கான்ஸ்டண்டாக மூவ் ஆகிட்டே இருக்குது. நியூட்ரான் ப்ரோட்டான் ஸ்பின் இருக்குன்றான், சுற்றிகிட்டே இருக்குன்றான். அப்போ எந்த ஒரு விஷயமும் நம்ம சயின்ஸ் பிரகாரம் இப்போ லொக்கேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இங்கே தான் இருக்குன்றது, ஏன்னா கான்ஸ்டன்ட் ஃப்ளக்ஸில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இதை முன்னாடியே சாஸ்திரத்தை சொல்லியாச்சு, அச்சேதன வஸ்துவானது கான்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் ஆகிறது தான் அதனுடைய இது. என்னென்ன விகாரம் இருக்கிறதுக்கு அப்படி சொல்லிச்சு, ஷட்பாவ விகாரம் பேர். ஷட்பாவனா ஆறு பாவங்கள் உண்டு, ஆறு ஸ்டேட்ஸ் உண்டு. என்னென்னு கேட்டால் அது இதில் வியாக்கியானத்தில் எல்லாம் தனியாக சொல்கிறேன். அஸ்தி ஜாயத்தே வர்த்ததே விபரிணமத்தே அபக்ஷியத்தே நஷ்யதி. அஸ்தினா முதல்ல இருக்கு, ஜாயத்தேனா பிறக்கிறது, வர்த்ததேனா வளர்கிறது, அப்புறமா விபரிணமத்தேனா சேஞ்ச் ஆகுது, அபக்ஷியத்தேனா குறையிறது, நஷ்யத்தினா நாசமாகுது. இப்போ நம்மளுடைய ஒரு தேகத்தினுடைய ஸ்தித்திலே பார்க்கலாம், முதல்ல கருன்றது உண்டாருது, அப்புறம் என்னாருது பிறக்கிறது, அதுக்கு ஒரு பேர்த்னு ஒன்று இருக்கு இல்லையா, பிறக்கிறது, அப்புறம் வர்த்ததே கிடுகிடு கிடு. இந்த தேகமானது ஒரு 25 வயசு இருக்கும் வச்சுப்போம், கடகட கடகடன் வளர்றது வளர்ச்சி. அப்புறம் என்னது கேட்டால் விபரிணமத்தே ஒரு ஸ்டெபிலிட்டி ரீச் பண்ணுறது ஒரு ஏஜ் வரைக்கும், அப்புறம் அபக்ஷியத்தே, அப்புறம் டிடீரியேட் ஆகுது, ஃபைனலி நஷ்யதி. இதுதான் வந்து அச்சேதனத்துடைய சுபாவமே, பிறக்கிறது மாறுறது இறக்கிறது இருந்துருக்கு, கம்ப்ளீட்டாகவும் போகாது. அதாவது இன்டக்ரேஷன் டிஸ்இன்டக்ரேஷன் தான் அச்சேதனம் கேட்டீங்கன்னா. எலிமெண்ட்ஸ்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஃபார்ம் போகிறோம், திருப்பி இதெல்லாம் உடஞ்சி போய் திருப்பி எலிமெண்ட்ஸாக போயிடும். அதனால் எதுவுமே கம்ப்ளீட் டிஸ்ட்ரக்ஷன் கிடையாது. இது அச்சேதனம் தேகத்துக்கு. அதனால் சோபின சோகஸ்தானம் இது அபிப்பிராய. அதுலேயும் தஸ்ய உற்பத்தி விநாச யோக ஸ்வாபாவிக, உற்பத்தியோ விநாசமோ அச்சேதனத்துக்கு ஸ்வாபாவிகம். அதனால் சோபி சஹ அபி ந சோகஸ்தானம் இது அபிப்பிராய. அதனால் அதுக்கும் அதையும் நம்ம சோகிக்க வேண்டியது கிடையாதுன்னு ஈஸியாக சொல்லிட்டார். இருந்தால் நமக்கு வந்து அனுபவத்தில் பார்க்கச்சு இதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னதான் ஞானம் ஏற்பட்டாலும் ஒரு உடம்புல ஒரு வலி ஒரு அடி ஏற்பட்டுருதுன்னா உடனே சோகம் ஏற்பட்டுன்னு தான் இருக்குது.
அதை பிறகு சொல்ல போறார் பொறுத்துக்கோன்னு சொல்ல போறார் அது. சரியா, இப்போ பிரதமம் தாவது ஆத்மனாம் ஸ்வபாவம் ஷுணு. முதல்ல இந்த ஆத்மாவுடைய சுபாவத்தை சொல்றேன் கேளுங்கிறார். இந்த ஒரு ஸ்லோகம் மாத்திரம் பிலாசபிக்கல், இதில் மாத்திரம் பாஷ்யக்காரர் வந்து பால்மிக்கல் அதாவது ரெண்டு மதத்தை கண்டனம் பண்ணுறார். கண்டனம் பண்ணுறதுன்னு கேட்டால் அவைகளை அவ சொன்ன விஷயத்தை ரெப்பூடியேட் பண்ணுறது, அது வந்து பொருந்தாதுன்னு சொல்கிறது. ஒன்று வந்து பாஸ்கர வேதாந்தம்னு ஒன்று, இன்னொன்று அத்வைத வேதாந்தம். அதாவது இதை நம்ம வந்து அகடமிக்காக அப்ரோச் பண்ணோம், ஏன்னா அவாவாளுக்கு அவாவா குரு பரம்பரை வஸ்தி. இப்போ நமக்கு இது நம்மளோட இது வசின்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு அவளை குரு பரம்பரை வசதி, அவாவா சொன்னது அவாவாளுக்கு பொருத்தமாக இருக்குது, அடுத்த வாளுக்கு அது பொருத்தம் இல்லாமல் இருக்கும். ஐயா சொன்ன இதை அகடமிக்காக அப்ரோச் பண்ணி, பட் வி ஷுட் நோ திஸ் இஸ் நாட் டு டிஸ்கிரிமினேட் அகேன்ஸ்ட் எனிபடி, பட் நம்மளோட இதுதான் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுட்டு நம்ம வந்து கேன் அப்ரிஷியேட் பெட்டர். அதுக்காக சுவாமி என்ன பண்ணிருக்காருன்னா இந்த இடத்துல மாத்திரம் அவளுடைய வாதங்களானது சரியாக இல்லாத மாதிரி இருக்குன்றதை எடுத்துக்காட்டுறார். இப்போ இந்த ஸ்லோகம் நத்வேவாஹம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ நச்சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயமத பரம். நிறைய நகாரம் போட்டிருக்கார். நத்வேவாஹம் ஜாது நாசம் நத்வம் ந இமே ஜனாதிபாஹ நச்சைவ ந பவிஷ்யாமஹ சர்வம் வயமத பரம். லோகத்தில் எப்பயுமே நெகட்டிவாக பேசக்கூடாதுன்னு சொல்கிறார், ஆனால் ரெண்டு நெகட்டிவாக பேசினாதான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அவன் வருவானா அப்படின்னு கேட்டா வச்சுக்கோ, வருவான், அவன் வருவான்னு சொன்ன ஒரு சந்தேகமாக இருக்குது. அவன் வராமல் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி பாருங்கோ, அப்போ ரொம்ப ஊர்ஜிதமாக இருக்குது. அவன் நிச்சயமாக வருவான்னு சொல்கிறத காட்டிலும் அவன் வராமல் இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிச்சு, ஓகே வருவான் தோன்றது. அது மாதிரி சுவாமி இப்போ என்ன சொல்கிறனா, பகவான் நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு சொல்லலை, நான் இல்லாமல் இருந்தது கிடையாது நீயும் இல்லாமல் இருந்தது கிடையாதுன்னு அர்த்தம். அப்போனா நானும் இருந்திருக்கேன் நீயும் இருந்திருக்கேன். நது நத்வேவாஹம் ஜாது நாசம் நது ஏவ அகம் ந ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாக. இப்போ ஆத்மாவுடைய நித்தியத்துவத்தை சொல்லணும். ஒரு விஷயம் நித்தியம்னு என்ன அர்த்தம் கேட்டால் முன்னாடி இருந்தது இப்போ இருக்கு பின்னாடி இருக்க போகிறது, அப்போ தான் நித்தியம் அர்த்தம் அது. பட் அது மட்டும் இல்லை, ஏன்னா இப்போ அச்சேதனமானது அப்போ இல்லையான்னு கேட்டால் அச்சேதனமும் நித்தியம்தான், ஆனால் அது பரிணாமத்தடையது அதோட சுவாவம் அவ்வளோதான். ஸ்வரூபமும் சுபாவமும் மாறிண்டே இருக்க போகிறது, அது இல்லைன்னு இருக்க போகிறது இல்லை. மூணு விஷயம் இருக்குது, ஒன்று வந்து ரெண்டு விஷயம் ஸ்வரூபம் சுவாவம். ஸ்வரூபம்னு என்னென்னு கேட்டால் எதை வச்சுட்டு ஒன்று ஐடென்டிஃபை பண்ணுறோம் அதான் ஸ்வரூபம். ஸ்வரூபம்னு கேட்டால் ஃபார்ம்னு வச்சுக்கலாம், FORM ஃபார்ம். ஸ்வபாவம்னு கேட்டால் ஃபங்க்ஷன், அது எப்படி அதோடய கிரியைகள்லாம் என்ன குணங்கள்லாம் என்ன சுபாவம் வச்சுக்கலாம். இப்போ மூணு என்டிட்டிஸ் இருக்கா, பரமாத்மா ஜீவாத்மா அச்சேதனம் மேட்டர் இருக்கு. இப்போ பரமாத்மாவுக்கு ஸ்வரூபத்திலையும் ஸ்வபாவத்திலையும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பெருமாளுக்கு பகவானுக்கு ஸ்வரூபம் ஸ்வபாவம் ரெண்டுத்துலேயும் எப்பயுமே மாற்றமே கிடையாது. சர்வஜா சிறப்பு சுற்றி சொல்ல போகிறது, எந்த காலத்துலேயும் அவருக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருந்தது கிடையாது, எல்லா விஷயம் எப்பயுமே தெரியும். அவரோட ஸ்வரூபத்தில் எந்த மாற்றமும் அவருக்கு ஏற்படாது. ஜீவாத்மாவுக்கு ஸ்வரூபத்தில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, ஆனால் ஸ்வபாவத்தில் மாற்றம் உண்டு. இதுதான் ராமானுஜ சம்பிரதாயம். அப்போ ஞானம் ஜீவாத்மாக்கிட்ட ஈஸ்வரன் கிட்டேயும் ரெண்டு விதமான ஞானம் இருக்குது. ஒன்று ஸ்வரூப ஞானம். ஸ்வரூப ஞானம்னா முன்னாடியே சொன்னோம், நம்ம நாமே அறிஞ்சிக்கிறது. இப்போ நான் இருக்கேன்றது எனக்கு தோணிகிட்டே இருக்குது, எப்பயுமே இருந்து நான் என்னை மறந்து எப்பயுமே இருக்க முடியாது. டீப் ஸ்லீப்பில் வேணால் நமக்கு இந்த இது இருக்கலாம், ஆனால் நமக்கு எப்பயும் நான் இருக்கேன் நீங்கள் இருக்கேன்னு நம்ம தோண்டே இருக்கணும், அதுதான் ஸ்வரூப ஞானம். அது எந்த ஜீவன் எந்த சரீரத்துக்குள்ள போனாலும் அது அதுக்கு அது இருக்கேன்னு தெரியும். எதுவுமே எந்த ஒரு உயிருள்ள வஸ்து எடுத்துட்டேன்னா அது மாட்டுக்கு நான் இல்லைன்னு இருக்காது, அதை போய் தொட்டு பாருங்க ஓடும். ஒரு டேஞ்சர்னு பசி பண்ணிதுன்னா அதை தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடுறது. ஏன் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடுறது, நாம் ஒன்று தனியாக இருக்கும்னு அது தெரியுறது. இப்போ நாம் ஒன்று தனியாக இருக்கணும்னு அது தெரியல வச்சுக்கோ, எந்த விஷயம் ஓடவே போகிறது இல்லை, ஓடாது. இப்போ இந்த சேரு டேபிள் இது இத்தியாதிகள்லாம் எங்கேயும் போக போகிறது இல்லை, டேஞ்சர் பெரிய சுனாமி வரப்போகுதுன்னா கூட இதுக்கு மட்டும் இங்கே தான் இருக்க போகிறது, எங்கேயும் போக போகிறது இல்லை. பட் நம்ம ஓடுவோம் எழுந்து, ஏன்னா நமக்கு நம்ம காப்பாற்றிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா, அதான் அந்த சுரூப ஞானம். நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு தோன்றும். இப்போ சுபாவ ஞானம் என்னன்னு கேட்டால் நிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. நமக்கு இந்த சரீரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே சுபாவ ஞானம் தான் தேவை. இப்போ இந்த சுபாவ ஞானம்னு சொன்னோமோ நம்ம ஸ்வரூப ஞானமானது திரும்பி சொல்லுங்கிறதுக்கோ, ஸ்வரூப ஞானமானது எப்பயுமே ஷ்ரிங்க் ஆகாது.
ஸ்வரூப ஜானமானது எப்பயும் ஷ்ரிங்க் ஆகாது. எந்த சரீரத்துக்குள்ளே போனாலும் அகம் அகம் அகம்ன்றது பாசிச்சுட்டே தான் இருக்கும். ஒரு எறும்பு எடுத்திருந்தாலும் சரி, யானை எடுத்திருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எடுத்திருந்தாலும் அது அதுக்கு தாண்ட எண்ணம் இருக்கும், பட் பூர்த்தியாக இருக்காது. அதாவது நான் வந்து இப்படிப்பட்டவன்லாம் அது தெரியாது, பட் நான்ன்ற அவேர்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். பட் சுபாவ ஞானன்றது இந்த சரீரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த சுபாவ ஞானமானது எப்பயுமே 100% ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்காது. இப்போ நமக்கே தெரியுது, தூங்கிட்டோம் வச்சுக்கோங்க, என்ன ஆறுது அவேர்னஸ் அப்படியே ஷ்ரிங்க் ஆகுது. நல்லா தூங்கிட்டு வள தொட்டு பாருங்க, அடிச்சு பாருங்க, சொரணம் இல்லை. ஏன் இல்லைன்னா அப்போ இந்த சுபாவ ஞானமானது கான்ட்ராக்ட் ஆகிடுது. அது இல்லாமல் எறும்பு எடுத்துட்டுருக்கோம் நம்ம எடுத்துகிட்டுருக்கோம்னு சொன்னால், எறும்புக்கு இப்போ அதோட சுபாவ ஞானமானது அந்த அந்த பாடினால கண்டிஷனாக இருக்குது. நம்மள மாதிரி தெரிஞ்சுக்க முடியாது. அதால் நமக்கு அதை காட்டிலும் வேறு சரீரம் இருக்கிறதுனால நம்மளோட சுபாவ ஞானமானது இன்னும் விஸ்தாரமாக இருக்குது. அப்படி பார்க்கச்சே பெருமாளுக்கு சுபாவ ஞானமானது எப்பயுமே 100% இருந்துகிட்டே இருக்குது. நமக்கு என்னன்னு கேட்டால் நம்மளோட புண்ணிய பாப விசேஷங்கள்னால எடுத்துக்கிற சரீரத்தை வச்சுட்டு நாலேஜ் லெவலானது வேரியாகிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டால் கர்மானால். அப்போ கர்மானால் நமக்கு சுபாவ ஞானமானது வேரியாகிட்டே இருக்குது. அப்போ நமக்கும் ஒரு சேஞ்ச் இருக்குது. எதில் இருக்குது? சுபாவத்தில். ஆனால் சொரூப ஞானத்தில் எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. எந்த சரீரத்துக்குள்ளே போனாலும் நமக்கு அகன்ற எண்ணமானது இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் இருக்கேன்றது அந்தந்த ஜீவனுக்கு தெரியும். எத்தனோரு ஜீவனம் தான் சரி. இப்போ பிரகிருதி எடுத்துட்டா ஸ்வரூபத்திலையும் மாற்றம், சுபாவத்திலையும் மாற்றம். மண் பானை ஆயிடுறது. இப்போ மண் பானை ஆயிடுத்துன்னா நம்ம பானையை பார்த்து மண்ணுன்னு சொல்ல போகிறதில்லை. மண் பானை ஆயிடுது. அப்போ மண்ணுக்கு உண்டான தன்மைகளை இழந்து லூஸாக இருக்குன்னு வச்சுக்கோ மண். இப்போ பானை ஆகி இப்போ கெட்டியாகிடுது. இப்போ அப்போ மண் தனியாக இருந்துட்டு லூ உதிரி உதிரியாக இருந்துட்டு லூஸாக இருந்தது, இப்போ பானையாகி கெட்டியானதுனால அதோடய ஃபங்க்ஷனும் மாறி போயிடுத்துப்போ. அதனால் மண்ணை பொறுத்த வரைக்கும் ஸ்வரூபமும் மாறிடுது, சுபாவமும் மாறிடுது. அதனால் அச்சேத்தனத்துக்கு என்ன டெஃபினேஷன் கேட்டால், எப்பயும் ஸ்வரூப சுபாவங்கள் மாறிண்டே இருக்கும். நமக்கு என்னன்னு கேட்டால், ஸ்வரூபம் மாறாது, சுபாவம் மட்டும் மாறுறது. ஏன்னா நம்மளை கர்ம வசத்தினால தேக இத்தியாதிகள் சம்பந்தத்தினால ஈஸ்வரனுக்கு எப்பயுமே ஸ்வரூபமோ சுபாவமோ மாறவே மாறாது. நமக்கும் முக்தி அடைஞ்ச அப்புறமா சுபாவம் மாறாது. ஒரு ஜீவாத்மா முக்தி அடைஞ்சிருதுன்னா அப்போ என்ன கேட்டால், அதுக்கும் தன்னோட ஞானமானது ஃபுல்லாக விகசனம் மாறுது. இப்போ நம்ம ஞானமானது இந்த சரீரத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு. கண்ணில் ஏதோ அடிபட்டுறது, கண்ணை திறக்க முடியலன்னா நம்மளால் பார்க்க முடியாது. பார்க்காத பட்சத்தில் எதிர யாருக்கா தெரிஞ்சிக்க முடியாது. பட் முக்த திசையில் இந்த கண்ணை எதிர்பார்த்து ஞானம் இருக்காது, இந்த காதை எதிர்பார்த்து ஞானம் இருக்காது. ஞானமானது ஃபுல்லி என்னட்டாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் ஸ்வரூப சுபாவத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. இது ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் அக்கார்டிங் டு ராமானுஜ சம்பிரதாயம். இப்போ நத்வேவாகம் ஜாதுநாசம், நத்வம் நேமே ஜனாதிபாகான்னு மூணாக சொல்கிறார். இப்போ அகம், அதாவது இந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா அகம் சொல்கிறார், துவம் சொல்கிறார், இமேன்னு சொல்கிறார். நான், நீ, இவர்கள். அப்போ என்னாச்சு? ஈஸ்வரன் இருக்கார், ஜீவாத்மா ஒன்றும் இல்லை, நிறைய பேர் இருக்கான்னு தெரிஞ்சு போயிடுது. இப்போது நான் இருக்கேன், நீ இருக்க, இவாலாம் இருக்கா. நான் இருந்தேன், நீ இருந்த, இவாலாம் இருந்தா. நான் இருக்க போகிறேன், நீயும் இருக்க போகிற, இவாறு இருக்க போகிறன்றது அர்த்தமாக இருந்துச்சு. அதான் அது தாத்பரியம். நச்ச ஏவ ந பவிஷ்யாமக சர்வே பயம் மதப்பரம். இதுக்கு அப்புறமாவும் நம்ம இல்லாமல் இருக்க போகிறதில்லை, அதாவது இருந்துட்டு தான் இருப்போம்னு தாத்பரியமாக இருக்கு. அப்போ பாஷகர் சொல்கிறார், அகம் சர்வேஸ்வரஹ. அகம்னா யார்? இங்கே சர்வேஸ்வரன் அர்த்தம். நான் இருக்கேனே அப்படின்னு சொல்ல வச்சுக்கோ, நான் யார்? இந்த ஜகத்துக்கு மொத்தத்துக்கும் நான் தான் அதிபதி. சர்வேஸ்வரஹ தாவது அத வர்த்தமானாத்து பூர்வஸ்மின் அநாதவு காலே ந நாசம் அபிது ஆசம். இப்போ வர்த்தமான பெருக்கக்கூடிய காலத்துக்கு முன்னாடி அநாதவு காலே எப்போ ஆரம்பிச்சதுன்னு தெரியாது இல்லையா? அதுக்கு பீம்லெஸ் டைமில் ந நாசம் அபிது ஆசம், இல்லாமல் இருந்ததில்லை பட் இருந்தேன். துவன்முகாக ச ஏதே ஈஷிதவ்யாக க்ஷேத்ரஜ்ஞாக ந நாசன் அபிது ஆசன். துவன்முகாகனா நீ முதலிய, நீ இவாலா. ஈஷிதவ்யனா ஈஷஹனா ஒன் ஹூ ரூல்ஸ், லார்ட். ஈஷிதவ்யா அப்படின்னா ஒன் ஹூ ஹாஸ் டு பி ரூல்ட் அப்பான், ஆளப்பட வேண்டியது ஆள்றது. ஈஷஹனா ஆள்பவன் பெருமாள். ஈஷிதவ்யனா இது ஆளப்பட வேண்டியது அது, சரியா? க்ஷேத்ரஜ்ஞான்னு பேர் ஜீவாத்மாக்களுக்கு. க்ஷேத்திரம்னா
ஷரீரம் க்ஷேத்ரஜ்ஞனா அந்த க்ஷேத்திரத்தை அறியக்கூடிய ஞானத்தை உடையவன் க்ஷேத்ரஜ்ஞ. ந நாசன் அபித்து வாசன், இல்லாமல் இருந்ததில்லை ஆனால் இருந்து இருந்தீங்கோ. அகம் ச யூயம் ச சர்வே வயமத பரம் அஸ்மாத் அனந்தரே காலே நச்சைவ ந பவிஷ்யாம. அகம் ச யூயம் ச, யூயம்னா நீங்கள் எல்லாரும் நானும், சர்வே வயமத பரம் இதற்கு பிறகும், அஸ்மாத் அனந்தரே காலே அஸ்மாத்னு இப்போ இப்பத்தை விட பின்காலத்திலையும், நச்சைவ ந பவிஷ்யாம இல்லாமல் இருக்க போகிறதில்லை, அபித்து பவிஷ்யாம ஏவ இருந்ததா இருப்போங்கிறது. யதா அகம் சர்வேஸ்வர பரமாத்மா நித்தியைத்தி நசய ததைவ பவந்த க்ஷேத்ரஜ்ஞாக ஆத்மான அபி நித்யாயேவ இது மந்தவியாக. இப்போ எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறார், எப்படின்னா முன்னாடி இருந்தனோ இப்போ இருக்கணும் பின்னாடி இருக்க போகிறனோ அதை மாதிரி, அதில் டவுட் இல்லையோ அது மாதிரி. ஏன்னா சொல்கிறவருக்கு இப்படி டவுட் இருக்கக்கூடாது, நான் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோ, அப்போ அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ எப்படி நான் எப்போ இருக்கணும் அது மாதிரி நீங்களும் இருக்குன்னா உதாரணம் காட்டிச்சு, அப்போ சூட்டபிள் எக்ஸாம்பிள் கொடுக்கணும். அப்போ தனதானே உதாரணமாக சொல்கிறார், எப்படி சர்வேஸ்வரன் நான் எப்போ இருந்துருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து அவர் வந்து பகவான், அவர் எப்போனா இருக்கலாம், நாம் இருக்கோமோ மாட்டோமோ சந்தேகம் வரலாம். அதுக்காக தன்னையே உதாரணப்படுத்தி சொல்கிறார், அகம் சர்வேஸ்வர பரமாத்மா நித்திய இது நான் சம்சய ததைவ பவந்த க்ஷேத்ரஜ்ஞாக ஆத்மான அபி நித்யாயவ இது மந்தவியாக. நான் எப்படி நித்தியமோ அது மாதிரி நீ நித்தியம் என்ன அது மாதிரி சொல்கிறார். இப்போ நான் எப்படி நித்தியமோ அது மாதிரி நீங்கள் எல்லாமும் நித்தியம்தான் பகவான் உபதேசம் பண்ணுறார். இப்போ இங்கே தான் சர்ச்சை ஆரம்பம். என்ன சர்ச்சைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கொஞ்சம் ஃபிலாசபி சொல்லணும், முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஃபிலாசபினால கொஞ்சம் ட்ரையாகவும் தான் இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மூணு விதமான விஷயங்களுக்கு மேலே சொல்லிகிட்டு இருக்கோம். ஒன்று வந்து அச்சேத்தனம், இன்னொன்று சேத்தனம். அதாவது சேத்தனம் அச்சேத்தனத்துக்கு இப்போ நம்ம மனுஷனால் உண்டாக்கப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அதாவது 18th century வரைக்கும் வச்சுக்கலாம், 18th and 19th வரைக்கும் எல்லாம் மெக்கானிக்கல் இன்வென்ஷன் தான் மனுஷனோடது. இந்த எலக்ட்ரானிக்னு வந்த அப்புறம் தான் என்ன சேத்தனத்தை மனுஷனே இப்போ இன்ட்யூஸ் பண்ணுறான் பாருங்க, இப்போ ரோபோலாம் இன்வென்ட் பண்ணுறான் இல்லை கம்ப்யூட்டர்லாம் இன்வென்ட் பண்ணுறான். இந்த கம்ப்யூட்டர்ஸ் நாட் மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக் சொல்கிறானோ. அப்போ என்ன பண்ணுறான், கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ இப்போ வரக்கூடிய எல்லாமே மொபைல் கிபைல்லாம் எடுத்துன்னு வச்சுக்கோம், ரெஸ்பாண்ட் பண்ணுறது. இப்போ ரெஸ்பாண்ட் பண்ணுறதுனாலே அதுக்கு ஏதோ சேத்தனம் இருக்குது, சைத்தன்யம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மன இருக்குது இதெல்லாம் இருக்குன்னா ரெஸ்பாண்டே பண்ண போகிறது இல்லை, ஏன்னா அது சுத்தமாக சைத்தன்யமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய யூசர் இன்டர்ஃபேஸ் சொல்கிறா மாதிரி ஜியூஇலாம் சொல்கிறான், தொட்டால் நம்ம ஒன்று இது பண்ணால் அது ரிப்ளை பண்ணுறது. அப்போனா அந்த இன்டெலிஜென்ஸை மனுஷன் கொடுத்துருக்கான் அதுக்கு, பட் அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து அதுவும் அழிஞ்சு போகிறது சான்ஸ் இருக்கு. பட் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நாம இருக்கோமே நமக்குள்ளே இல்லை, நாம அந்த இன்டெலிஜென்ஸுக்கு இது அழியாது, அதுதான் டிஃப்ரென்ஸ். ஆக மொத்தம் நமக்கு இதுவே எவிடன்ஸாக இருக்குது. அதான் சொல்லிட்டு இருக்கேன், சயின்ஸ் வந்து வேதாந்தத்துக்கு பெரிய பிளஸ்ஸிங்காக இருக்குது. போன செஞ்சுரியில் சயின்ஸே விரோதியாக இருந்தது, நம்மளே நம்ம தாத்தா அந்த மாதிரி காலத்தில் எல்லாம் சயின்ஸை படிச்சுட்டு எல்லோரும் இப்போ பேச ரேஷனலிஸ்ட் ஆகிட்டா, எல்லோரும் இப்போ பேசிகிட்டு இருக்க மாதிரி எல்லாம் ரேஷனலிஸ்ட் ஆகிட்டேன். அதெல்லாம் எல்லாம் சும்மா அந்த காலத்தில் ஏதோ போது போல் பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ எல்லாருக்கும் இப்போ ஃபெய்த் ஜாஸ்தியாக இருக்குது, ஏன்னா வெஸ்ட் இஸ் டேர்னிங் ஈஸ்ட் ஏன்னா சயின்ஸ்னால. அப்போ நம்ம உண்டு பண்ணுற விஷயங்கள்லாம் நமக்கே தெரியறது, இதில் ஒரு சைத்தன்ய அம்சம் இருக்குது இதில் அச்சைத்தன்ய அம்சம் இருக்குது தெரியுது. அதே மாதிரி தான் சிருஷ்டியில் இப்போது எப்பயுமே சேதனமும் அச்சேதமும் கலந்தே இருக்குது. அப்போ அந்த சேதனத்தை பிரித்து பார்க்கலாம், அச்சேதத்தை பிரித்து பார்க்கலாம். இப்போ நமக்கே தெரியுது மொபைல் தானாக உண்டாக இருக்காது. இப்போது இந்த மொபைலில் யாராவது ஒருத்தர் இன்டெலிஜென்ஸை போட்டிருக்குமா வேணாமா, அப்போது கிரியேட்டர் தேவைப்படுறது. இப்போது அப்போ மூணு விஷயங்கள் ஒத்துலே ஆகணும், ஒரு கிரியேட்டர், ரெண்டு கிரியேட்டட். அந்த ரெண்டு கிரியேட்டடில் ஒன்று வந்து இன்டெலிஜென்ட், இன்னொரு நான் இன்டெலிஜென்ட். இப்போ ஒரு ப்ராப்ளம் வருது, எப்படி இன்டெலிஜென்ட்டானது அன்இன்டெலிஜென்ட்டோடு இருக்க முடியும். ஏன்னா இன்டெலிஜென்ட்டு இன்டெலிஜென்ட்டோட தான் இருக்கணும், அன்இன்டெலிஜென்ட்டோட தான் இருக்கணும். அச்சேதனமும் அச்சேதனும் மிக்ஸ் ஆகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, பட் சேத்தனமும் அச்சேதனும் மிக்ஸ் ஆகிறதுன்றது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ நமக்கு ப்ராப்ளமாக இல்லை, ஏன்னா நம்ம வந்து பார்ட் ஆஃப் த ப்ராப்ளம், நமக்கு ப்ராப்ளம்னு தெரியல, நம்ம மாதிரி சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கோம். பட் ஞானிகள்னா பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, எப்படி சேத்தனமும் அச்சேதனும் மிக்ஸ் ஆகும். ஏன்னா அச்சேத்தனமானது எப்படி தோஷத்தை உடையது, அச்சேதனத்துக்கு இப்போ தான் பார்த்தோமே ஷட்பாவம் இருக்குது. சேத்தனமானது சுத்தமான வஸ்து, இப்போ இந்த சுத்தமான வஸ்து அசுத்தமான வஸ்துவோடு எப்படி சேர்ந்துருக்க முடியும், இருக்க முடியுமா முடியாதா, இதெல்லாம் பெரிய விசாரம் ஆகாது.
சங்கர ராமானுஜ மத்வாய் வாழ்க்கலாம். அப்போ இது ஒரு ப்ராப்ளம். சரி, ஸ்ருதியை பார்க்கலாம்னு சொன்னால் ஸ்ருதி அதுக்கு மேலே கன்ஃபியூசிங்காக இருக்குது. வேதம் என்ன பண்ணுறது, சாதாரண மனுஷாளுக்கு வேதம் இல்லை. அது என்ன பண்ணுறது, சில இடத்துல சர்வம் கல்விதம் பிரம்ம அப்படின்னு, சர்வம் கல்விமும் பிரம்மன்றது, எல்லாம் இங்கே இருக்கிறதுல பிரம்மம் தான்ப்பா வரணும் இல்லைப்பா அப்படின்றது. தத்துவம் அசி, நீ தான் அதுன்னு சொல்கிறது, நான் தான் அது, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறது, நேகனா நானா அஸ்திக்கின்றன, இங்கே நிறைய விஷயங்கள் கிடையாதுன்னு சொல்கிறது. இப்போ இது மாதிரிலாம் சூரியன் இருக்கு. இன்னொன்று, நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறது, எல்லாம் ஒன்று தான் சொல்கிறது. இப்போ இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ஒன்று டைவர்சிட்டி சொல்கிறது, இன்னொன்று யூனிட்டி சொல்கிறது, இன்னொரு இடத்துல யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டியை சொல்கிறது. மூணு ஸ்ட்ராண்ட்ஸ் ஆஃப் தாட் இருக்குது, மூணு லெவல்ஸ் ஆஃப் தாட் இருக்குது. யூனிட்டி சொல்கிற ஸ்ருதிகள் இருக்குது, இருக்கிறது ஒன்று தான் அப்படிங்கிறது, இல்லை இருக்கிறது நிறையான்னு சொல்கிறது, அப்புறமா பேதம் அபேதம் டிஃப்ரென்ஸ் சொல்கிறது, யூனியனை சொல்கிறது. இப்போ என்னாச்சுன்னு கேட்டால், இது எப்படி இன்டர்பிரட் பண்ணுறது ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளத்தை ஃபிலாசபர்ஸ் அவாவாளுக்கு உண்டான ஒரு டெக்னிக்கில் அதை சால்வ் பண்ணிருக்காங்க. பௌத்தர்களும் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறா, புத்திஸ்டும், ஆனால் அவள் என்ன பண்ணுறா, ஒன்றுமே இல்லைன்னுட்டா, ப்ராப்ளமே இல்லை, ப்ராப்ளமாக எங்கே இருக்குது ப்ராப்ளம் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டா, கையில் ப்ராப்ளம்னா கையே எடுத்துடுறது, இப்போ ப்ராப்ளமே இல்லையேன்னு சொல்கிற மாதிரி அவன் என்ன பண்ணா, புத்தர்கள் ஆத்மாவே ஒன்றும் இல்லை, இருந்தால் தானே ப்ராப்ளம், ஆத்மாவே இல்லைன்ட்டு சித்தாந்தத்தில், அது எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் ஆஃப் புத்திசம், சூன்யவாதம் பேர், ஒன்றுமே கிடையாதுன்னுட்டாங்க. இங்கே இந்த பக்கம் வரைச்சு நியாய வைசேஷிக மதம் என்ன பண்ணு கேட்டால், ஆத்மாவுக்கு சைத்தன்யம் இருக்கிறதுனால தானே ப்ராப்ளம் வருது, ஆத்மாவுக்கு சைத்தன்யமே சுவாபாவிகம் இல்லை அப்படின்ட்டான். அதாவது இப்போ என்ன சொன்னோம், முதல்ல ஸ்வரூப ஜானம் சுவாவ ஞானம் சொன்னோம். இந்த ஸ்வரூப ஞானம்ன்றது நான் நான் பாசிக்கிறது, அதுக்கு இந்த சரீரத்தோட அபேட்சை தேவையில்லை. எப்படிப்பட்ட சரீரமாக இருந்தாலும் ஸ்வரூப ஞானம், ஸ்வரூப ஞானமாக இருந்து வாசிச்சுருக்கோம், வாசிக்கிறதுனா தோன்றதுன்னு அர்த்தம். இப்போ நியாய விசேஷிக்கு என்ன சொன்னால், ஞானம்ன்றது இட் இஸ் எக்ஸ்ட்ரேனியஸ் டு ஆத்மா, ஆத்மாவுக்கு சுவாபாவிகமான குணம் கிடையாது, சரீரத்தோடு சேர்ந்தால் தான் அதுக்கு ஞானமே வரும். ஞானம் இல்லாட்டி வச்சுக்கோ, நமக்கு சுகதுக்கங்களே வராது. இப்போ நமக்கு ஞானம் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, ஏன்னா ஞானம் இருக்கிறதுனால சுகம் துக்கம் தெரிஞ்சுட்டு இருக்கு. நல்ல டீப் ஸ்லீப்பில் இருக்கச்சு, டீப் ஸ்லீப்பில் இருக்கோம் வச்சுக்கோம், ஏதோ விஷ ஜந்து மேலே ஏறி போகிறது, இல்லை யாரோ கில்றா, அப்போ அந்த துக்கம் நமக்கு ஏற்படலை. ஏன் ஏற்படலை, அப்போ ஞானம் சங்குச்சிதமாக இருக்குது. அதே முழிச்சுட்டு இருக்கச்சே யாராவது தட்டுறா வச்சுக்கோங்க, அப்போ வழி தெரியறது. அப்போ ஞானம் இருந்தால் தான் சுக்க துக்கங்களே. அப்போ அவள் என்ன பண்ணுறா, ஞானம்ன்றது சுவாபாவிகம் கிடையாது, சரீரத்தோடு சேர்ந்தால் ஞானம், சரீரத்திலையும் பிரிஞ்சிட்டா ஞானம் போச்சு. அவள் ஒரு விதமாக டேக்கிள் பண்ணுறான். அடுத்து சாங்கிய யோகிகள் யோகாவில் என்ன பண்ணுறான் கேட்டால், மொத்த ஞானமும் பிரகிருத்தியை சேர்ந்தது தான், ஜீவாத்மாவுக்கு வெறும் சொரூப ஞானம் மட்டும்தான், அகம் அகம் தான் இருக்கும். நியாய வைசேஷிகாவுக்கு அகன்ற ஞானம் கூட கிடையாது, அதுவே சரீரத்தை எதிர்பார்த்துருக்கு. சரீரத்துக்குள்ளே இருந்தால் தான் ஒரு ஆத்மாவுக்கு தான் இருக்கேன்னு தோணும், சரீரத்திலேருந்து போயிடுத்துனா அதுக்கு தான் இருக்கே கூட தோணாதுன்ட்டு அவனுடைய ஒரு சொல்யூஷன். சாங்கிய யோகா என்ன பண்ணான்னு கேட்டால், அகன்ற ஞானம் இருந்துட்டோம், பட் மமன் என்னோடதுன்னு தோன்றதோனோ, அந்த ஞானம் வந்து ஆத்மா கிடையாது, அது வந்து பிரகிருதியை சேர்ந்தது அப்படின்ட்டு. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் மாதிரி வச்சுக்கோம், நம்மகிட்ட ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, கம்ப்யூட்டரில் இன்டர்னல் மெமரியே கிடையாது, எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் சொல்லுங்க தான் அது வேலையே செய்யும். இப்போ மெமரியே இல்லை வச்சுக்கோ, ஃபோன்லாம் இருக்குது, இப்போது மெமரி ஃபுல்னால் ஒரு வேலையும் பண்ணாது ஃபோன். அது மாதிரி நமக்கு இப்போது ஸ்வரூப ஞானம் மட்டும்தான் இருக்குது ஜீவாத்மாவுக்கு, இனி ஆக்சுவலாக பார்த்தா சுபாவ ஞானமே கிடையாது அவனுக்கு. அப்போ இந்த கவலை கவலையெல்லாம் எல்லாம் மித்தியாக வேடுறது. எதுவுமே இப்போது ஒரு வெள்ளம் வந்தது, இப்போது யாரோ கார் அடிச்சும் போச்சு, ஜன்னல்லையும் பார்த்தா நம்ம கார் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே ஓன் அழுக ஒருத்தர், கார் போயிடுத்து கார் போயிடுத்துன்னு துக்கம். அப்போ ஒருத்தர் சொன்னார், அது உங்கள் கார் இல்லைப்பா, உங்கள் கார் இங்கே பத்திரமா இருக்குன்னார். உடனே சந்தோஷமாக இருக்குது, கார் போச்சுன்னா கவலைப்பட வேண்டியதானே. அப்போ என்னோட கார்னு வரைச்சே துக்கம் அதிகமாக இருக்குது, என்னோட இல்லைன்னு தெரிஞ்சவனே துக்கம் போயிருத்தி. அது மாதிரி தப்பாக நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு சுகதுக்கங்கள் ஏற்படுறது, அதனால் கிடையாதுன்னு அவா நிர்வாகம் பண்ணுறான். இப்போ வேதாந்தத்தில் வரைச்சு என்ன இருக்குதுன்னு கேட்டால், அத்வைத மதத்தில் என்ன பண்ணுறான்னு கேட்டால், அவளுக்கு சில பிரமாணங்கள் கிடைக்கிறது, அதை வச்சுட்டு பிரம்மம் மட்டும்தான் உண்மை, அதாவது இந்த சேத்தன அச்சேதனத்தில் சேத்தனம் மட்டும்தான் உண்மை, அச்சேத்தனம்ன்றது கிடையவே கிடையாதுன்ட்டான். ஏன் அப்போ தோன்றதுன்னு கேட்டால், ஒரு மாயான்ற எஃபெக்ட்னால் தோன்றது, ஒரே வசம் தான் இருக்குது, அது பிரம்மம்.
அதுக்கு மேலே எப்படியோ மாயான்னு ஒரு சக்தியானது ஒரு பவர் வந்துடுது. அது ஏன் கேள்வி கேட்காதீங்க, ஏன்னா ஒவ்வொரு மதத்துலேயும் மாதிரி இருக்கும். அப்போ அப்படி ஒரு லேயர் வந்ததுனால இந்த டைவர்சிஃபைடான வேர்ல்டு தோன்றது. அப்படி தோன்ற உலகத்தில் ஜீவாத்மாவும் ஒன்றுன்ட்டான். ஸோ என்னாச்சு கேட்டால், இப்போ ஜீவாத்மான்றதே வந்து ஒரு டெம்பரரி ஃபினாமினன் தான், பெர்மனன்ட் ஃபினாமினன் கிடையாது. அந்த பிரம்மத்து மேலே மாயின்ற ஒரு ஒரு லேயர் வந்ததுனால ஜீவாத்மான்ற கான்செப்ட் வந்தது. எப்போ அந்த ஜீவாத்மாவுக்கு இது தெரியறதோ அப்போ என்ன ஆகும், அது அகம் பிரம்மாஸ்மின்னு பிரம்மமாக இருக்கும். அதனால் அதுக்கு தனி எக்ஸிஸ்டன்ஸ் கிடையாது, அச்சேதன்றது கிடையவே கிடையாதுன்ட்டா. ஏன்னா வெறும் தோற்றம் தான். இப்போ பாஷ்யக்கார மதத்தில் என்ன பண்ணாருன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி இன்னொரு வேதாந்திகள் இருக்கா, அதாவது ஏன்னு கேட்டேன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி சர்வம் கல்விதம் பிரம்ம, இங்கே இருக்கிறது பிரம்ம மதம் தான் சொல்லியிருக்கு உபனிஷத். அப்போ பிரம்ம மதம் தான் இருக்குது, மிச்ச விஷயங்கள்லாம் இல்லைன்றது அவன் நிர்வாகம். சங்கரருக்கு முன்னாடியே இல்லை பின்னாடியோ பாஸ்கரர் அவன் ஒருத்தர் இருந்தார். அந்த பாஸ்கரர் என்ன பண்ணார்னா, எல்லாம் ரியல்டர், மாயினம் கிடையாது, எப்பயுமே சேத்தன அச்சேத்தன ஈஸ்வர தத்துவங்கள் இருக்குது. ஈஸ்வரனுக்கும் இந்த சேத்தன அச்சேத்தனங்களுக்கும் பேத அபேத டிஃப்ரென்ஸ் அண்ட் சிங்காடி இருந்துன்னு இருக்கு. ஆனால் என்னன்னு கேட்டால், ஒரு உபாதி, உபாதினா ஒரு லிமிட்டிங் அட்ஜெண்ட். இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் ஜீவாத்மா தனி பரமாத்மா தனி. ஒன்ஸ் ஞானம் ஏற்பட்டுருதுன்னு சொன்னால், இந்த சரீரம் போயிடுதுன்னு சொன்னால், அப்போ ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் அபேதம், ஒன்று அவன் நிர்வாகம். ஆக மொத்தம் டிஃப்ரென்ஸும் இருக்குது, என்ன இருக்குது, சிமிலாரிட்டியும் இருக்குன்னுட்ட. பட் இது என்ன இஷ்யூ வரும்னு கேட்டால், ஜீவாத்மாவுக்கு இப்போ சரீரத்தினாலே சில தோஷங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் பரமாத்மாவுக்கு போய் சேருன்ற மாதிரி நிர்பந்தமாயிடும். யாதவ பிரகாஷ் என்ன பண்ணான்னு கேட்டால், உபாதினா இல்லை, சுவாபாவிகமாகவே பிரம்மமே பரிணமிக்கிறது, பிரம்மமே மாறுறதுன்ட்டு. அதாவது ஒரு ஒரு கிளே, பெரிய கிளே உருண்டை இருக்குது, அதுக்கு சைத்தன்யம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதையே உண்டு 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 வச்சோம் வச்சுக்கோங்க, ஒரு 100 விஷயங்கள் பண்ணுறோம்னா, அப்போ அந்த கிளே தான் மொத்தமாக பரிணமிச்சிருக்கு. அப்போ பிரம்ம ஜீவ ஜெகத்து மூணு சேர்ந்து இருக்குன்றார். ஸோ பிரம்மமே இஸ் கேப்பபிள் ஆஃப் சேஞ்சிங். இதெல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டால், பிரம்மத்தை மேலே தோஷங்கள் போய் நிற்கும். இப்போ நமக்கு ஏற்படுற சஃபரிங்லாம் பிரம்மத்துக்கு போய் சேரும். இப்போ இல்லை, கொஞ்சம் ஹை தான், திருப்பி 4-5 வாட்டி கேட்டால் தான் அதுக்கு மனசில் பதியும். இதனால் இந்த இடத்துல மட்டும் சொல்ல வேண்டிய கட்டாயம், இதுக்கு மேலே இதெல்லாம் சொல்ல மாட்டேன் கவலைப்படாதீங்க, இதுக்கு மேலே வெறும் கீதை தான், உபதேசம் தான் இருக்கும். ஏன்னு கேட்டால், இப்போ சுவாமி பாஷ்யக்காரர் வந்து இப்போ இந்த இடத்துல தன்னுடைய சின்ன கண்டனத்தை சொல்கிறார். ஏவம் பகவத சர்வேஸ்வராத் ஆத்மனாம் பரஸ்பரம் ச பேத பாரமார்த்திகா. ஏவம், இப்படி பகவத சர்வேஸ்வராத், பகவதனா பகவானிடத்திலிருந்து, சர்வேஸ்வராத் அவன் யார், சர்வ ஈஸ்வரன். ஏன் சர்வேஸ்வரன் சொல்கிறாருன்னா, அத்வைதத்தில் ஈஸ்வரனை ஒத்துக்கிறார், அது வந்து வியாபாரிக தத்துவமாக ஒத்துக்கிறார். பாரமாரிக தத்துவத்தில் ஈஸ்வரன் கிடையாது, பரமாத்மா மட்டும்தான் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த ஈஸ்வரன்ற ஒரு தத்துவமே வியாபாரிக தத்துவமாக ஒத்துக்கிற ஒரு லெவல் கம்மி பரமார்த்தத்தை விட. ஆனால் என்ன சொல்கிறார், சர்வேஸ்வராத் ஆத்மனாம் பரஸ்பரம் ச பேதா பாரமார்த்திகா. பகவதான பகவானை காட்டிலும் ஆத்மனாம், ஆத்மாக்களுடைய பரஸ்பரம் ச பேதா, அதாவது ஜீவாத்மாக்கள் வேற, பரமாத்மா வேற. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் எப்பயும் ஒன்றும் ஆகவே முடியாது. அதை தவிர ஜீவன ஆத்மனாம் பரஸ்பரம் ச பேதா, ஒரு சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன், அனாதி அதாவது அசங்கேயா, எவ்வளோ ஜீவாத்மா இருக்கான்னு, 100 ஜீவாத்மா இருக்கானா, எப்பயுமே அவள் 100 பேர் இருந்தால் இருப்பா, எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றாலும் ஆக முடியாது. அப்போ பரமாத்மா தனி, 101 வச்சுப்போம், ஒரு பரமாத்மா தனி, இந்த 100 தனி, 1 தனி, 100 தனி, இந்த 100க்குள்ளேயே ஒவ்வொன்றும் தனித்தனி, எப்பயும் ரெண்டு சேராது, ரெண்டு சேரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதான் ஆத்மனாம் பரஸ்பரம் ச பேதா பாரமார்த்திகான்னு பதம் போட்டார். ஏன் பாரமார்த்திகானா, வியாபாரிகம் கிடையாது, இது ஏதோ ஒரு லெவல் வரைக்கும் ஒத்துனுட்டு அப்புறம் இதெல்லாம் கிடையாதுப்பா, எல்லாம் ஒரு லெவல் வரைக்கும் தான்ற மாதிரி கிடையாது. பாரமார்த்திக ஆல்வேஸ் இஸ், இட் இஸ் தி டிஃபரன்ஸ் இஸ் ரியல் அப்படின்ட்டு. இது பகவதா ஏவ முக்தம் இது பிரதீயத்தேங்கிறது, இது சொன்னது யாரு, பரமாத்மா தானே, கண்ணன் பரமாத்மான்னு சொன்னால் அவன் தானே சொல்லியிருக்கான், வேற யாரும் சொல்லியிருந்தாலாவது. இப்போ ஒரு கம்பெனியில் இருக்கா வச்சுக்கோ, நடுவில் எங்கே ஹையர் அத்தாரிட்டிஸும் ஆர்டர் வருதுன்னா யார் சைன் பண்ணுறக்கா பார்ப்போம், அவர் சைன் பண்ணலப்பா, வேற யாரும் சைன் பண்ணுறக்கா அப்படின்னா, அப்போ ராட்டிஃபிகேஷன் திருப்பி அனுப்பலாம்.
நீங்கள் பேங்க்லாம் ஒர்க் பண்ணியிருந்தா தெரியும், அதாவது பேங்க்கில் லோன்லாம் சாங்ஷன் பண்ணுறதா இருந்தால் சில லிமிட்லாம் மேலேருந்தா போர்ட்லேருந்து தான் வரணும், நொடில் யாராவது கையெழுத்து போட்டிருந்தாலும் வச்சு நல்லா இன்வாலிட்டு திருப்பி வேலிடேஷனுக்கு அனுப்பணும். அது மாதிரி இது யார் சொல்லிருக்கான்னு கேட்டால் டாப் மோஸ்ட் அத்தாரிட்டின்னு வந்திருக்கு. பரமா பகவதாய உக்தம் இது பிரதீயத்தை அஜான மோஹிதம் பிரதி தன் நிவர்த்தியே பாரமார்த்திக நித்தியத்துவ உபதேச சமயே அகம் துவம் இமே சர்வே வயம் இது உபதேஷா. மேற்கொண்ட இப்போ சிச்சுவேஷன் என்ன, அர்ஜுனன் அஜானத்தில் இருக்கான். இப்போ அஜானத்தில் இருக்கிறவனுக்கு ஒருத்தர் உபதேசம் பண்ணணும்னா குழப்பாமல் பண்ணணும்னா உள்ளதை உள்ளபடி சொல்லணும். இல்லைப்பா நான் நீ ஆக்சுவலாக இப்போ சத்திக்கு வேறு தான், ஆனால் ஒரு சமயத்தில் ஒன்று இப்படிலாம் சொன்னால் வச்சுக்கோ அப்படி சொல்லலை. அவர் ஆரம்பிக்கிறது ஆரம்பித்தார் அகம் துவம் இமேண்டர், இங்கே இருக்கிறது நான் தான், நான் ஒருத்தன் தான் சொல்லியிருந்தார்னு வச்சுக்கோ அப்படி சொல்லலை. இதுக்கப்புறமே எங்கேயும் சொல்லலை அது மாதிரி, சரி இப்போ இதை டெம்பரரியாக சொல்கிறேன் வச்சுக்கோ அப்புறம் ரிகன்சல் பண்ணிக்கலாம்னு அப்படியும் சொல்லலை. என்ன சொல்கிறார், அஜான மோகிதம் பற்றி தன் நிவர்த்தியே, அஜானத்தினால மோகிச்சிருக்கிறவனுக்கு தன் நிவர்த்தையே அதை போக்கடிக்கிறதுக்காக பாரமார்த்திக நித்தியத்துவ உபதேச சமயே உண்மையான தத்துவத்தை சொல்ல வேண்டியிருக்க அகம் துவம் இமே சர்வே வயம் இது உபதேஷா. இப்போ தெரிகிறது சொன்னவர் பரமாத்மா, சொல்லப்படுற விஷயமும் பாரமார்த்திகமான உண்மை, வியாபகாரிகம் நீங்கள் சொன்ன மாதிரி வியாபகாரிகமான உண்மை கிடையாது, இல்லை ஒரு லெவல் வரைக்கும் இதெல்லாம் உண்டு அப்புறம் கிடையாதுன்னு அவர் சொல்லலை இங்கே. அது மட்டும் இல்லை எங்கேயும் சொல்லவும் போகிறதில்லை, அதனால் இதெல்லாம் உண்மை. இதை சொல் இந்த இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கிறார், யூஸ் பண்ணிவிட்டு தன்னுடைய மதத்தை ஸ்தாபிக்கிறார். விசிஷ்டாத்வேத மதம் பிரகாரம் பரமாத்மா வந்து விபு, விபுனா ஆள் பரிபேசி, ஜீவாத்மா அணு, அணுனா அணுஸ்வரூபன் வெரி சட்டில், அணு என்றைக்குமே விபு ஆகவே முடியாது, அதை கிளியர்கட்ட சொல்கிறார். சரியா, ஔபாதிக ஆத்மபேதவாதேகி ஆத்மபேதஸ்ய அதாத்விகத்தேன தத்துவோபதேச சமயே பேத நிர்தேஷோ ந சங்கச்சதே. இப்போது ஔபாதிக மத, இது வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக போகிறதுக்கு அடுத்து இதை சம்மரைஸ் பண்ணுறேன். ஔபாதிக மதம்னா பாஸ்கராச்சாரியோட மதம். பாஸ்கராச்சாரியர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டேன்னா அவர் ஒத்துக்கிறார் பேத அபேதத்தை ஒத்துக்கிறார், ஆனால் ஔபாதிகம் உபாதி உபாதினா லிமிட்டிங் அட்ஜென்ட். எப்படி இப்போ வந்து ஆகாஷம் இருக்குது, ஆகாஷம் யூனிவர்ஸில் இருந்தால் கூட ஒரு நிறைய பானைகள் வைக்கிறோம் வச்சுக்கோ, அப்போ இது கடாகாசம், இது கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆகாஷம், இல்லை ஜலம் இருக்குது ஒரே ஜலந்தான், அந்த ஜலத்துக்குள்ளேயே நம்ம வந்து அந்த சொம்பு ஜலத்தை எழுதுன்னு சொல்லிச்சு, அப்போ அந்த சொம்பில் இருக்கக்கூடிய ஜலம்ன்றது கண்டிஷனாக இருந்து. இப்போ சொம்பு இல்லை வச்சுக்கோ அந்த ஜலத்துக்கும் வெளியில் இருக்க ஜலத்துக்கும் ஒன்றும் டிஃபரன்ஸ் கிடையாது. அப்போ அவர் சொல்கிற இந்த டிஃபரன்ஸ் ஏன் வருதுன்னு கேட்டால் அந்த உபாதினால், உபாதி ரியல், அந்த உபாதி போயிடுத்துனா டிஃப்ரென்ஸ் கிடையாதுன்றதுலாம் அவளோட வாதம். இந்த வாதத்தெல்லாம் வந்து நிரசனம் பண்ணுறாரு, ஏன்னா அப்படி சொல்கிறதா இருந்தால் பகவான் வந்து வேறு உபாதினால் நீ வேறு நான் வேறு சொல்லிருக்கணும், அதெல்லாம் சொல்லலை. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அகம் துவம் இமேன்னு சொன்னதுனால அதுவும் நிரசனம் பண்ணுறதுன்றது. அடுத்து பகவதுத்ம ஆத்மபேத ஸ்வாபாவிக, அவர் சொன்ன அந்த பேதமானது என்ன இப்போ இஷ்யூ கேட்டேன்னா பேதத்தை நிறைய பேர் ஒத்துக்கிறார், ஆனால் அந்த பேதமானது ஸ்வாபாவிகமாக ஒத்துக்கலை டியூ டு சம்மத் எக்ஸ்டர்னல் கண்டிஷன்ஸ். இப்போ பாஸ்கராச்சாரியம் எடுத்துட்டோம்னா உபாதினால அப்படிங்கிறது, அத்வைத சங்கரமாதத்தை எடுத்துட்டோம்னா இது வந்து மாயினால அப்படிங்கிறது. பட் இவர் சொல்கிறார் ஸ்வாபாவிகமாக இருக்குது. எப்படி தெரியுது, ஸ்ருதி சொல்கிறது நித்யோ நித்யானாம் சேத்தனச்சேத்தனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான். நித்திய நித்யானாம், நித்யானாம்னு சொல்லிச்சு பல நித்தியர்களுக்குள் ஒரு நித்தியன், இல்லை பரமநித்தியன் வச்சுக்கணும். சேத்தனக சேத்தனானாம் சொல்லிச்சு பல சேத்தனர்களுக்குள் ஒரு சேத்தன் சொல்கிறதுனால அங்கே டிஃப்ரென்ஸை வந்து அங்கே ஸ்ருதி வேறு எதுவுமே வேர்ட்ஸே போடல, கிளியராக வெறும் நித்தியோ நித்தியான்னு சொல்கிறதுனால ஸ்வாபாவிகமாக இந்த டிஃப்ரென்சஸ்லாம் சேஃப், இந்த டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குங்கிறது. நித்யானாம் பகுவுனாம் சேத்தனானாம் யக ஏக சேத்தனக நித்திய ச காமான் விததாதி இத்தியர்த்தா. அதாவது நம்ம இருக்கக்கூடிய புண்ணிய பாப கர்மாக்களுக்கு யாரோ ஒருத்த பலன் தரணும் இல்லையா, புண்ணிய பாபம்னு சொல்லிகிட்டே இருக்கோம். இப்போ யார் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, இப்போது இருக்கிறது நம்ம தான் வேறு யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டா நம்மளே நம்ம அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம டேம்பர் பண்ணிகிட்டே இருப்போம், நம்ம போடுற பட்ஜெட் மாதிரி ஏதோ அழிச்சு அழிச்சு மாற்றிட்டே இருக்கோம் வச்சுக்கோ. அப்போ தெரியும், அப்போ என்ன பண்ணுவோம், பேலன்ஸு ஏற்றி. இப்போ சிஏல தான் பண்ணிட்டுருக்கா, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக படிச்சு என்ன பண்ணிட்டுருக்கா, அவள் பண்ணுற வேலையே தெலுங்குல வேலையாக தான் இருந்துட்டுருக்கு, அது இன்டெலிஜென்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறதான் வேலையாக இருக்குது. அப்போ நம்மளே நம்ம கணக்கை மெயின்டைன் பண்ண முடியாது, அப்போ வேறு யாரும் மெயின்டைன் பண்ணணும்.
அப்போ நம்மள மாதிரி ஒருத்தர் மெயின்டைன் பண்ணுறாருன்னா அதுவும் ப்ராப்ளம், எனக்கு வேண்டியவன் உனக்கு வேண்டியன் ஆகும். அப்போ எல்லாரை காட்டிலும் ஒரு உயர்ந்த வஸ்துவானது மெயின்டைன் பண்ணும். அதாவது இந்த இதிகாச புராணங்கள்லாம் என்ன வேலை கேட்டேன்னா, இந்த மாதிரி கஷ்டமான அர்த்தங்களை ஈஸியாக சொல்கிறது அவைகள் இருக்குது. இப்போ யமன் இருக்கார், சித்திரகுப்தன் இருக்காருன்னு சொல்கிறா இதுதான் தாத்பரியம். அப்போ அக்கௌண்ட் மெயின்டென்ஸ் இங்கே நடந்துருக்கு. அவரோட வேலை என்னென்னா, சித்திரகுப்தருக்கு இந்த கணக்கு எழுதுறதுதான், இன்றைக்கி வேணா புண்ணியம் பண்ணால் பாபம் பண்ணால் எல்லாத்தையும். ஏன்னா கடைசியில் அங்கே போச்சே நமக்கு ரெக்கார்டு வேணும், இவ்வளோ புண்ணியம் இருக்குது இவ்வளோ பாபம் இருக்குன்னு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி பலன்லாம் கொடுக்கணும். அது யார் கொடுக்கறது? பரமாத்மா தான் கொடுக்குறான். அதோ யோ விததாதி காமான், எவன் கொடுக்கறான்? அஜ்ஞானகிருத பேத திருஷ்டி வாதியது பரமபுருஷஸ்ய பரமார்த்த திருஷ்டேகி நிர்விசேஷ கூட்டஸ்த நித்திய சைத்தன்ய ஆத்ம யாத்தாத்ம சாட்சா்காராத்து நிவிருத்த அஜ்ஞான காரியத்தையா அஜ்ஞானகிருத பேத தர்சனம் தன் மூல உபதேசாதி விவகாராக சென சங்கச்சந்தே அப்படிங்கிறார். அந்த டீட்டெயில்ஸ்க்குள்ளே போகல, நெக்ஸ்ட் மூணு த்ரீ ரெண்டு மூணு பேராவோட சம்ரைஸ் பண்ணிடுறேன். ரொம்ப டெக்னிக்கல் ஆகிடும், அப்புறம் இருக்கிற க்ரௌடும் அடுத்த வாரத்துக்கு வருமா தெரியாது, அதனால் இப்போ அதை குறைச்சிடுறேன். அஜ்ஞான மதத்தில் மாயாவாதத்தை எடுத்துட்டோம்னா என்ன பிரச்சனைகள் வரும்னு கேட்டு வச்சுருக்கோம். அதை இங்கே அப்ளை பண்ண வச்சு இப்போ உபதேசம் பண்ண போகிறது பரமாத்மா. இப்போ பரமாத்மாவுக்கு அத்வைத ஞானம் இருக்கா இல்லைன்னு கேள்வி வரும். இப்போ அவருக்கு நான் மட்டும்தான் இருக்கேன்னு தோணி எடுத்து வச்சுருக்கோம். பெருமாளுக்கு அவருக்கு அந்த ஞானம் இருக்கா இல்லையா? ஸ்ருதி சொல்கிறது சர்வஜ்ஞா சர்வமித்துன்னு. அப்போ அவர் அர்ஜுனனை பார்த்து உபதேசம் பண்ணுவார். ஏன்னா அர்ஜுனனே இப்போ மித்யா, அவருக்கு அத்வைத்தத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னொருத்தனை பார்த்து வா நீ இருக்கப்பா அப்படின்னு சொல்லச்சு, அப்போது பேதத்தை சொல்லார்னு வச்சுக்கோ, அப்போ இன்னும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கா சமாளிக்கிறது. அப்படி சொல்கிறவர் அப்படி எந்த அவர் சொல்லியிருக்கணும், ஒன்று தான் இருக்குது, நீ இப்போ ஏதோ சம் கண்டிஷன்ஸ்னால் நீ தோணின்னு இருக்க, உனக்கு ஞானம் ஏற்பட்டால் நான் தான் நீ அப்படி சொல்லணும். பட் அப்படி சொல்லலை, நான் இருக்கேன் நீ இருக்கேன் பிரித்து பிரித்து சொல்லச்சு. இன்னும் டிஃபிகல்ட்டிஸ் வருதுன்னா, இந்த இடத்துல அத்வைதத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்கு இந்த டிஃபரன்ஸ்லாம் பாரமார்த்திகமாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு முதல்ல அத்வைத ஞானம் இருக்கா இல்லையான்னு கேள்வி வரும். இல்லை இருக்கு, இருந்தாலும் வந்து அவனுக்கு புரியத்துக்காக சொல்கிறான்னு சொன்னால் அவனே குழம்பி போயிருக்கான். அவன் வந்து எனக்கு நிச்சித்தம் ரூஹிமேன்னு கேட்டிருக்கான். அப்போ அவன்கிட்ட போய் இப்போ சத்தி டெம்பரரியாக அதெல்லாம் வச்சுக்கோன்னு சொன்னாலும் டிஃபிகல்ட்டி வருது. ஏன்னா அப்போ அவர் சொல்கிறது யூ வில் நாட் பி ஹானஸ்ட் டு அட்வைஸ். அப்போ இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்னால மேலே மேலே கேள்வி கேட்டுன்னு போகிறார். குரு சிஷ்யன்ற சம்பந்தம், ஏன்னா யாராவது ஒருத்தர் தான் உண்மை, குருவோ சிஷியனோ தான் உண்மை. குருவுக்கு அத்வைத ஞானம் ஏற்பட்டதுன்னா அவர் சிஷியனுக்கு உபதேசம் பண்ண முடியுமான்னு கேட்டால் சிஷியன் இருக்கானா இல்லையான்னு கேள்வி வரும் அடுத்து. அது மாதிரி நிறைய இதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதனால் என்ன சம்பவம் பண்ணுறாருன்னா, இந்த இடத்துல வந்து பெருமாள் பாரமார்த்திக தத்துவம் பகவான் இருக்கார், ஜீவாத்மாக்கள் இருக்கார். இந்த ஜீவாத்மாக்களுக்கும் பரமாத்மாவுக்கும் பேதம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பரமாத்மாவுக்கு ஸ்வரூபத்துலேயும் சுபாவத்துலேயும் சேஞ்சே கிடையாது. ஜீவாத்மாவுக்கு ஸ்வரூபத்தில் எந்த சேஞ்சும் கிடையாது, சுபாவத்தில் சேஞ்சு ஒத்துண்டு ஆணும், இல்லாட்டி இதை ரியல்னு ஒத்துக்க முடியாது. அதாவது கஷ்டமே எல்லாம் மித்தியான்னு சொன்ன வச்சுங்க, அது நிர்வாகம் பண்ணுறது வேறு. பட் உண்மைன்னு சொல்லச்சு கஷ்டமும் உண்மையாகுது. யாரும் இங்கே சுக துக்கத்தை இல்லைன்னு சொல்லவே இல்லை. சுக்கம் சுக்கம் தான், துக்கம் துக்கம் தான். துக்கம்லாம் சந்தோஷமாக மாறாது. ஏதோ சில பேர் சொல்லிட்டு இருக்கா துக்கம் சந்தோஷமாக மாறும்னு. அப்போலாம் துக்கம்லாம் சந்தோஷம், துக்கம் துக்கம் தான், சுக்கம் சுக்கம் தான், சுக்கம் சுக்கம் தான். அப்போ இதெல்லாம் உண்மையாக ஒத்துட்டோம்னா அப்போ இந்த தசையில் இவன் நிஜமாகவே சுக்க துக்கங்களை அனுபவிக்கிறான்னு ஆறுது. அப்போ சுகதுக்கங்கள் அனுபவிக்கிறான்னு சொன்னால் அப்போ அவனோட சுபாவமானது வேறியாது, அதை ஒத்துண்டாகணும். அதனால் ஜீவாத்மாவுக்கு ஸ்வரூப ஞானமானது எந்த வித மாற்றத்தையும் அடையாது ஸ்வரூபத்தில், ஆனால் சுபாவத்தில் மாற்றம் உண்டு. அப்போ அச்சேதனத்துக்கு பரமாத்மா காட்டின அப்படியே விபரீதம் என்னென்னு கேட்டால் ஸ்வரூபத்தக சுபாவத்தக மாற்றம். சரி சுவாமி, நீர் எப்படி நிர்வாகம் பண்ணுவேன்னு இப்போ பாஷ்யக்காரரை பற்றி இதை கேட்குற. இப்போ நீர் எப்படி நிர்வாகம் பண்ணுவார் சுற்றி சொல்கிறதா இல்லையா? இருக்கிறது ஒன்று தான்னு என்ன ரெக்கன்சல் பண்ணியாருமே கடைசியில். அதுதான் பாஷ்யக்காரர் சொல்கிறார், ஆத்மசரீர பாவம். ஆத்மசரீர பாவத்தை வச்சுட்டு இருக்கிறது ஒன்று தான். இப்போ நான் சொல்லச்சே, இப்போ உதாரணம் சொல்கிறேன் வச்சுக்கோங்க. இப்போ சதிக்கு நான் சொல்கிறேன்னா இந்த சொக்கா வேஷ்டி இது உள்ளுக்குள்ளே இருக்கிற சரீரம் எல்லாம் சேர்ந்து ஒன்றுன்னு தோன்றது. இப்போ அப்புறமா திருப்பி சொல்லச்சே, இல்லை ஆத்மா வேறு சரீரம் வேறு இந்த ட்ரெஸ் எல்லாம் வேறுன்னு திருப்பி சொல்லலாம். அப்போ ரெண்டு விதமாக அதை பார்க்கலாம், யூனிட்டாகவும் பார்க்கலாம் டைவர்சிட்டியாகவும் பார்க்கலாம். அதர்வைஸ் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அப்போ ஷரீராத்ம பாவத்தை வச்சுருந்தோம்னா இதை சால்வ் பண்ணலான்றது பாஷ்யக்காரருடைய மதம். அப்போ ஷரீரம்னா என்னன்னு சொல்லணும். இப்போ ஷரீரம்னா நம்ம நினைக்கிற மாதிரி இந்த கை கால் இருக்கக்கூடிய சரீரம் இல்லை. அதுக்கு அவரே டெஃபினேஷன் கொடுக்குறார், எஸ்ய சேத்தனசிய எத் திரவியம் சர்வாத்மனா ஸ்வார்த்தே நியந்தும் தாரயித்தும் சக்கியம்
தத் சேஷதேக ஸ்வரூபம் ச தத் தஸ்ய சரீரம் இது ஷரீர லட்சணம். அதாவது எஸ்ய சேதனஸ்ய, எந்த ஒரு சேதனனுக்கு எத் திரவியம், எந்த ஒரு திரவியமானது, ஒரு சப்ஸ்டன்ஸ் ஆனது சர்வாத்மனா ஸ்வார்த்தே நியந்தும் பை ஆல் மீன்ஸ் ஹீ கேன் சப்போர்ட் அண்ட் மேக் இட் ஃபார் ஹிஸ் ஓன் யூஸ். சரியா, அப்படி முடியறதோ அப்போ அந்த திரவியம் இருக்கு, தட் பிகம்ஸ் அன் ஆப்ஜெக்ட் பாடி ஆஃப் தி சேத்தனன் ஆறுது. இப்போ அந்த வஸ்து சேத்தனமாகவும் இருக்கலாம், அச்சேத்தனமாகவும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கம்பெனிஸ் தான் பெஸ்ட்டு. இப்போ கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்கோ, பாருங்க ஆனுவல் ஜென்ரல் பாடி மீட்டிங் அப்படிங்கிற, அது என்ன பாடி அங்கே போட்டிருக்கான், ஆனுவல் ஜென்ரல் பாடி. அப்போ இந்த பாடின்றது நம்ம இங்கிலீஷ் பிரயோகத்திலேயே ஏதோ ஒரு யூனிட்டை குறிக்கிறது. பாடினால ஒரு யூனிட்டை குறிக்கிறது. இப்போ அது என்ன யூனிட்னு கேட்டால், அதுக்கு ஒரு பவர் சென்டர் இருக்குது, அது ஒன்று இந்த இந்த ஸ்டஃப் ஆனது அதுக்கு அடிமையாக இருக்குது, உபயோகத்துக்கு இருக்க மாதிரி இருக்குது. அப்போது எந்தெந்த திரவியங்கள்லாம் ஒருத்தர் நியமித்து கட்டளையிட்டு தன்னுடைய உபயோகத்துக்காக யூஸ் பண்ணுறாலோ அதெல்லாம் அதோடய பாடி நடக்கும். ஒரு டீம், ஒரு லீடர் இருக்காருன்னா அந்த லீடருக்கு அந்த டீம் தான் பாடி. ஏன்னா அவர் இயக்கிறார், அது இயங்கிறது, அவருக்காக அது இருக்குது. அது மாதிரி பார்க்கச்சு நமக்கு இந்த சரீரமானது பாடியாக இருந்துருக்கு. அப்போ ஒருத்தர் ஒரு குலப்பத்தி ஒரு ஆற்றுல ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால் அவருக்கு அசீம் பண்ணிப்போம், அவருக்கு அடங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் பசங்களாம் சனப்பேஜை கேட்டுருக்கெல்லாம் இருக்கானா, அப்போ அவருக்கு அது பாடி ஆறுது, எக்ஸ்டெண்டட் பாடி ஆறுது. அப்படி பார்க்கச்சே பரமாத்மாவுக்கு மொத்த ஜகத்தும் சேத்தன அச்சேதன வஸ்துக்கள் எல்லாம் சரீரமாக இருக்குது. அப்போ அந்த மொத்த சரீரத்துக்கும் அவன் ஆத்மாவாக இருந்துருக்கான். இப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ஊதுபத்தி அட்வர்டைஸ்மெண்ட். ஒரு குழந்தை வந்து கேட்கும் அம்மா கிட்ட, அம்மா கடவுள் இல்லையனா அப்படின்னு கேட்கும். ஊதுபத்தி வந்து கோயிலுக்குள்ள போவா, அப்போ அந்த குழந்தை கேட்கும் அம்மா கடவுள் இல்லையனா அப்படின்னு கேள்வி கேட்கும். அவன் அம்மாக்கு எப்படி பதில் சொல்கிறது தெரியாமல் முடிச்சுட்டு இருப்பான். அப்போ அந்த குழந்தையை பதில் சொல்லும், தேங்காயில் இளநீர் இருக்காது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லும் அது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்காக கண்டிப்பாக வி ஹேவ் டு அட்மிட் காட்ன்ற மாதிரி, இப்போ பகவான் ஒரு க்ஷணம் ஒரு வேளை இங்கே இல்லையோன்னு இருந்ததுன்னா அப்போ இங்கே எதுவுமே இருக்காது, இங்கே வஸ்து இருக்கிறதுக்கு இதுவே இல்லை, வசதியே இல்லை. ஏன்னா அவன் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் எல்லாத்துக்கும் சத்தையே இருக்குது. எப்படி நம்ம சரீரத்துக்கு நாம் இருக்கிற வரைக்கும் தான் அது சத்தை. ஒன்ஸ் ஆத்மா வெளில போயிட்டு வச்சுக்கோ, விழுந்துருது சரீரம் எங்கே இருந்தாலும், என்ன தான் தூக்கி இப்படி நிற்க வச்சாலும் அது நிற்காது, அதனால தான் அதை கட்டி வைக்கிறேன். அப்படி நமக்கு அந்த இது இருக்குது ஏன்னு கேட்டால், நம்ம வந்து அணுஸ்வரூபம், விட்டுட்டு வெளில போயிட்டு திரும்பி போகிறோம். அப்போ பகவான் என்ன பண்ணுறாங்கிட்ட, எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதுனால அவன் எல்லாத்துக்கும் சர்வாத்மாவாக எல்லாத்துக்கும் ஒரு அந்தர்யாமியே இருந்துட்டு அப்படின்னு இருக்கான். அப்படி அந்தர்யாமியாக அவன் இருந்து எல்லாத்தையும் நியமிக்கிறதுனால அவன் தான் ஆத்மா, நம்ம எல்லாம் அவனுக்கு சரீரம் அப்படின்னு அர்த்தமாக இருக்கு. அப்போ இந்த பாவத்தில் பார்த்தா இருக்கிறது ஒன்று தாத்பரியமாக இருக்குது அப்படின்னு பாஷ்யக்காரருடைய வாதம். இருக்கிறது ஒன்று தான், அது விசிஷ்டமாக இருக்குது, அதான் விசிஷ்ட அத்வைதம். இந்த பிரம்மமானது நிர்விசிஷ்டமாக நிர்குணமாக இல்லை, சகுணமாக விசிஷ்டமாக இருக்குது. ஜீவாத்மாக்களையும் அச்சேதனங்களையும் சரீரமாக உடைய பிரம்மன் எப்போன்னு கேட்டால், எப்பயுமே பழைய காலத்துலேயும் எல்லாம் அடங்கி ஒடுங்கி, அதுதான் பிரபந்தத்தை செவிக்கணும். பிரபந்தம் வந்து ஸ்ருதியாவது முன்ன பின்ன இருக்கலாம், இப்படியும் சொல்லும் அப்படியும் சொல்லும், அதை வந்து ரொம்ப இன்டெலிஜென்ஸ் தேவை என்டர்பிரட் பண்ணுறதுக்கு. ஆனால் பிரபந்தத்துக்கு ஏன் ஏற்றோம்னா, கிளியர் கட்டு, எக்ஸ்ட்ரா ஒன்றும் குழப்பத்துக்கு விஷயமே இல்லை, கிளியர் கட்டாக சொல்கிறது பிரபந்தம். ஆழ்வார்கள்லாம் அந்த அர்த்தத்தை வாங்கிட்டு நீட்டாக டைரக்ட் பண்ணும். அப்போ பிரபந்தத்தை பற்றி தெளிவு கிடைக்கிறது நமக்கு. அப்போ பகவான் தான் எல்லாத்துக்குள்ள தரிக்கிறதுனால அவனே எல்லாத்துக்கும் ஆத்மாவாக இருக்கான், மிச்சம் தான் சரீரமாக இருந்துருக்கு. இப்படி பார்க்கச்சு இருக்கிறது ஒன்று தான் அப்படின்னு தோன்றது. அதனால் அவங்க வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி, அதனால் பேதமும் ஆச்சு அபேதமும் ஆச்சு. இப்போ யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி சொன்னதுனால உடனே எல்லாம் ஒன்றும் ஆகாது. எப்படி ஆத்மா வேறு சரீரம் வேறு தான், ஆத்மா எனக்கு சரீரம் ஆகாது, பட் ஹோல் யூனிட்டாக பார்க்கச்சு ஒன்றுன்ற அர்த்தம் கிடைக்கிறது. ஸோ பரஸ்பர பேதமும் இருக்குது அபேதமும் இருக்குது. எப்போ அபேதமாக இருக்குது, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிச்சு அபேதம். பட் இருந்தாலும் ஸ்வரூபத்தக ஒவ்வொன்றும் வேறுன்னு சொல்லிச்சு பேதம் சித்திக்கிறதுங்கிறது இவருடைய மதம். ஆக மொத்தம் இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்துக்கோம்னா, அர்ஜுனனுக்கு சொல்லப்பற ஆத்மாவோட நித்தியத்துவத்தை சொல்லணும், ஆத்மா வந்து தேகத்தை காட்டிலும் வேறு, மேலே சொல்லப்பற திருப்பி இதில் ரிப்பீட் ஆக போகிறது, தேகமானது நஷ்யம் நஷ்வரக அழிஞ்சு போகக்கூடிய வஸ்து, ஆத்மாவானது அழிஞ்சு போகாது. பட் இந்த சந்தர்ப்பத்தில் பாஷ்யக்காரர் என்ன பண்ணுறேன் கேட்டால், தன்னுடைய சித்தாந்தத்தை ஸ்தாபிக்கிறார், எல்லாமே பாரமார்த்திகமாக உண்மை, ஈஸ்வரன் வேறு ஜீவாத்மாக்கள் வேறு
பரஸ்பர வாழ்வுக்குள்ள பேதம் இருக்குன்னு. இப்போ வந்து லாஜிக்காக சொல்ல போகிறார் அவனுக்கு. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ரண முக்கியதி அப்படிங்கிறார். இப்போ எப்படி நமக்கு நம்மளுடைய தசையில் ஜீவ தசையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறது, குழந்தையாக இருக்கும், யுவா யூத்து, அப்புறம் மிடில் ஏஜ், அப்புறம் வயசானதாக இருக்கும். பட் நமக்கு என்றைக்குமே நான் இருக்கிற நான் வந்து அப்போ இருந்த காட்டிலும் வேறு, அப்போ குழந்தையாக இருந்தப்ப அகம்ன்ற எண்ணம் வேறு மாதிரி இருந்தது, இப்போ அகம்ன்றது வேறு மாதிரி இருக்குன்ற எண்ணம் நமக்கு இல்லை, அதாவது ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம சரீரம் சேஞ்ச் ஆகிறதே நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம். முதல்ல நான் எனக்கு எங்கே தான் இருக்கேன் நினச்சிருந்துருக்கோம் நம்ம, அது வேறு விஷயம். இருந்தாலும் நமக்கு அப்போ நான் வேறு இப்போ நான் வேறுன்ற ஒரு அந்த சொரூப ஞானம் சேஞ்ச் இல்லை பாருங்க. அனுபவமாகவே பார்க்கச்சு வயசானால் ஃபஸ்ட்டு வயசாக அக்செப்ட் ரிஃபீட் பண்ணுறோம், ரிஃப்யூஸ் பண்ணுறோம், அது வேறு விஷயம். இருந்தாலும் கூட நமக்கு நான்ன்ற அந்த தாட்டில் எந்த சேஞ்சும் இல்லை, கண்டினியூஸாக இருந்துட்டுருக்கு இல்லையா. நமக்கு நான்ன்ற எண்ணத்தில் அந்த நான் அப்படின்றதுல நமக்கு எந்த சேஞ்சும் கிடையாது, அது கண்டினியூஸாக இருந்துகிட்டே தான் இருக்குது. அது ஏன்னு கேட்டால் தேகின அஸ்மின் யதா தேகே, தேகினஹனா தேகம்னா சரீரம், தேகத்தை உடையது தேகின், தேகினஹ அப்படின்னா ஆத்மாவுக்கு, அஸ்மின் யதா தேகே இந்த தேகத்தில் கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திகி, எப்படி இந்த சரீரத்தில் இந்த மாற்றம் ஏற்பட்டால் கூட ஆத்மா ஆத்மாவாக இருந்துருக்கோ அது மாதிரி தேகாந்தர பிராப்திகி, தேகாந்தர பிராப்தின்னு சொல்லிட்டு வேறு தேகத்தை அடைகிறது. இந்த தேகம் போயிடுத்துனா வேற தேகம் கிடைக்கும். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், சரி சார் இந்த தேகத்தில் சௌக்கியமாக இருந்துட்டு இருக்கேன், வேற தேகம் கிடைக்கணும் இது மாதிரி இருக்குமோ இல்லை தெரியாது. ஏன்னா சொல்றாலே இல்லையா, மனுஷ பிறவின்றது அதுவும் கூன் செவிட்டு நீங்கள் ரொம்ப அரிது அருதுன்னு சொல்றா, அரிது அருந்து மாட பிறவின்றது. நான் இந்த தேகத்தில் எவ்வளோ இருந்துட்டு போறேனே, ஏன் அதை நிறுத்துவானே, சரி ஓகே இருக்கட்டும், இது சௌக்கியமாக இருக்கு, இப்போ இதை விட்டேன்னா அடுத்த தேகம் எனக்கு தெரியாதேன்னா அதுக்கெலாம் பதில் சொல்ல போகிறார். இப்போ நமக்கு பிரச்சனை இல்லை, அர்ஜுனனுக்கு அந்த ப்ராப்ளம், ஏன்னா அவன் கத்தி மணி நின்றுட்டு இருக்கான், நம்ம இங்கே சௌக்கியமாக வந்து காலக்ஷேமம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அர்ஜுன் அடுத்து சண்டை போடணும், சண்டை போடிச்சு பிராணம் போயிட்டுனா அதுக்கு சொல்ல போகிற கொல்லப்படாத, யுத்தத்தில் நீ பிராணம் வெட்டினா ஒன்று நல்ல வசதியான தேகம் கிடைக்கும் சொல்ல போகிறாரு. அதனால் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ததா தேகாந்தர பிராப்திகி, வேறு தேகம் கிடைக்க போகிறது அவ்வளோதான், இதுக்கு போய் நீ கவலைப்பட்டுருக்கேன்னு கிருஷ்ணர் சொல்கிறார். தீரஹா தத்ரனா முக்கியதி, தீரஹா தத்தன முக்கியதி. இப்போ தீரன்னா யாருன்னு சொல்லணும். இப்போ தீரனுக்கு காளிதாசன் ஒரு வச்சனை சொல்கிறான், யார் தீரஹர், அதாவது விகார ஹேதோசதி விக்ரியந்தே ஏஷான சேதாம்சி தேயேவ தீரஹான்னு. யார் தீரன்னு கேட்டால் தைரியசாலி, தீரனா தைரியசாலி. யார் தைரியசாலின்னா தன்னுடைய இந்திரியங்கள்லாம் கண்ட்ரோலில் வச்சுட்டுருக்கவன், அதாவது சோகப்படாமல் இருக்கிற ஆள் நடத்தம். விகார ஹேதோ சந்தி விக்ரேந்த, விகாரம் அடையிறதுக்கு ஹேத்து வேணும், விகாரம் அடையிறதுக்கு ஹேத்து வேணும். அப்படி அந்த க்ஷணத்துலேயும் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாத ஆள் எதிர சொல்கிறான்னா, குமார சம்பவத்தில் சிவன் வந்து சிவபெருமான் தவம் பண்ணிட்டு இருக்கார், அப்போ பார்வதி வந்து சுஷ்ரூஷை பண்ணுறார். இப்போ பொதுவாக தவம் மாதிரி இடத்துல வந்து தனியாக இருக்கிறது தான் பெட்டர், ஏன்னா நம்ம கதைகள்லாம் தெரியும், விஸ்வாமத்தை தவம் பண்ணுறார், யாரோ வந்துடுறார். அப்போது அவன் சொல்கிறான், சிவபெருமானுக்கு இதில் எந்த விதமான ஒரு கலக்கமே இல்லையா மனசில், ஏன்னா அப்படி இருக்கிறவங்க தீரன்ற பேர் தான். நம்ம மனசு விகாரம் அடையக்கூட இடத்துலையும் விகாரம் அடையாமல் இருக்கிறது தான். நான் காஃபியே சாப்பிட மாட்டேன்னு ஒருத்தர் எப்போனா கொண்டு கொடுக்குற வரைக்கும், ஏன்னா கொண்டு கொடுத்து மூக்கில் வாசனை போயிட்டு வச்சுக்கோ, சரி இந்த வாட்டி சாப்பிட்டுடுறேன், சரி நாலுலேருந்து அது என்ன மாதிரி இன்னையோட காஃபி விட்டுன்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, அம்மாவோ இல்லை ஆண்டையோ போட்டு கொண்டு இந்த வாட்டி கலந்துட்டப்பா சாப்பிட்டுன்னு சொன்னால், சரி போ இந்த வாட்டி சாப்பிட்ருவோம் அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், அப்போனா அது பேர் தீரகா இல்லை. விகார ஹேதோசதி விக்ரியந்தே, அப்போது தீரகா தத்தன முக்கியத்தி. இப்போ இந்த இந்த சரீரம் போய் இன்னொரு சரீரம் கிடைக்க போகிறது, அதனால் தீராகனா ஞானினா பண்டிதா அவா வந்து அந்த சோகப்பட மாட்டான்னு சொல்கிறார். ஏகஸ்மின் தேகே வர்த்தமானஸ்ய தேகினா கோமாராவஸ்தாம் விஹாய யௌவனாதி அவஸ்த பிராப் அவஸ்தா பிராப்தோ ஆத்மனஹ ஸ்திர புத்தியா யதா ஆத்மா நஷ்ட இது ந சோச்சதி. ஒரே தேகத்தில் இருந்துட்டு நிறைய நிலைகள் இருக்குது, குழந்தை பருவம் இருக்குது, ஏகப்பட்ட பருவங்கள் இருக்குது, ஐயோ என் ஆத்மா போயிடுத்து, இப்போ நான் இந்த ஆத்மா வேறேன்னு யாருக்கும் தோன்றதில்லை, அதே ஆத்மா தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு, இப்போ அதே எண்ணம் தான் இருந்துருக்கு. இப்போ
அது மாதிரி யதா ஆத்மா நஷ்டஹ இத்தி நான் சோச்சதி, எப்படி ஒருத்தனுக்கு ஆத்மா போயிடுதுன்ற எண்ணம் வரலையோ. ஏன்னா இப்போ கௌமாரம் போயிடுது, யௌவனம் போயிடுது, அது தெரியுது. ஆனால் நான் இருந்துட்டேன்னு எல்லாம் எல்லாருக்கும் இருந்துட்டு. அது மாதிரி தேகாத் தேகாந்தர பிராப்தவ் அப்படி ததா ஏவ ஸ்திர ஆத்மா இது புத்திமான் ந சோச்சதி. அது மாதிரி தேகங்கள் மாறினா கூட ஆத்மாவானது ஸ்திரம். இந்த தேகத்துக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் வந்து ஆத்மாவுக்கு வராதுன்றது வாதம். அத்த ஆத்மனாம் நித்தியத்வாது ஆத்மான ந சோகஸ்தானம். ஆத்மா நித்தியமாக இருக்கிறதுனால ஆத்மாவுடையது சோகஸ்தானம் கிடையாது, சோகிக்கப்படக்கூடாதுங்கிறார். ஏதாவது அத்த கர்த்தவியம் ஆத்மனாம் நித்யானாம் ஏவ அநாதி கர்ம விஷயத்தையா தத்தத் கர்மோச்சித தேக சம்ஸ்பிருஷ்டானாம் தைரேவ தேகேகி பந்த நிவர்த்தியே சாஸ்திரியம் ஸ்வவர்ணோச்சிதம் யுத்தாதிகம். சரி, இப்போ அப்போ பிறப்புனா இறப்புனா ஏன் இந்த தேகம் கிடைக்கிறதுன்னு சொல்லியானோம். இந்த தேகம் கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் கர்மா, அநாதி கர்மா. இப்போ ஒருத்தர் கேட்டார், ஏன் கர்மா அநாதின்னு சொல்கிறீங்க? ஏன்னா அது பிரவாகம் மாதிரி முதல் கண்டுபிடிக்க முடியாது, அதனால் அது பிகினிங்லஸ் சொல்கிறோம். அவர் சொன்ன எனக்கு ஆரம்பத்தை சொன்னால் தான் வேதாந்தத்தை ஒத்துப்பேன்னு சொன்னார். எனக்கு முதல்ல சொல்லுங்கள், எல்லாம் அநாதி அநாதின்னு சொல்கிறேன், எனக்கு முதல்ல சொல்லுங்கன்னார். இப்போது சொன்னார், ஒரு பேஷண்ட் டாக்டர்கிட்ட போகிறான். டாக்டர் அவனை பார்த்துட்டு இல்லைப்பா, அவன் மாதிரி ஒரு வியாதி இருக்குது, இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம், இதுக்கு இந்த வைத்தியம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாருன்னு சொல்லுவேன். அப்போ அந்த பேஷண்ட்டு கேட்குறான், இல்லை இல்லை சார், எனக்கு முதல்ல தெளிவாக சொல்லுங்கள், எப்போ அந்த வியாதி வந்தது, இந்த வியாதி எப்போ வந்ததுன்னு தெரிஞ்சால் தான் அடுத்த வைத்தியமே எடுத்துப்பேன்னு சொன்னான்னா அது முட்டாள்தரம் தானே. வியாதி வந்துடுது, முதல்ல அது வைத்தியம் எடுத்துக்கப்பா, மிச்சத்தை அப்புறம் பார்த்துக்கலாம்னு இல்லை. நீங்கள் முதல்ல எப்போ எனக்கு அது வியாதி ஏற்பட்டதுன்னு ஒருத்தன் கேட்பான்னு வச்சுக்கோ. அது மாதிரி இங்கேயும் இது அனாதின்றது ஒத்துண்டு தான் நம்ம ஆகணும், ஏன்னா அதை முதல் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இப்போ போய் இல்லை இல்லை அனாதி ஆதியை சொல்லணும், ஆதியை சொல்ல முடியாது. அப்போ இந்த கர்ம வசத்தினால் நமக்கு கண்டினியூஸாக தேகங்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ கர்மலாம் என்னன்னு சொல்லணும், அதுக்கு மாடர்ன் எக்ஸாம்பிள் நான் சொன்னால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் இப்போ பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, பேங்க்கில் எல்லாருக்கும் எவ்வளோ பணம் கேட்க போகிறதில்ல, பட் அவள் பணம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இப்போ அந்த பணம் போடுற மூணு விதமாக இருக்குது. ஒன்று எதுவும் கேட்டால் லாங் டேர்ம் ஃபிக்ஸட் டெபாசிட், லாங் டேர்ம் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வச்சாச்சு, ஏற்கனவே சேர்த்து போட்டு போட்டு வச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுட்டுருப்போம். இப்போ இந்த கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பைசா நம்ம என்ன பண்ணுவோம், போட போகிறோம், வித்ட்ரா பண்ண போகிறோம். அடுத்து மாதம் மாதம் சேர்கிற பணத்தை கொண்டு போய் ஆர்டியாக கட்ட போகிறோம், எதாவது பண்ணுறது தான் இல்லையா. அப்போ எஃப்டி எஸ்பி ஆர்டி ஆச்சு. இப்போ இந்த எஃப்டிலாம் இருக்குது பாருங்கோ, அது அனாதி காலமாக சேர்த்து வச்ச எஃப்டி, அதெல்லாம் என்ன பண்ணுறது, இன்ட்ரெஸ்ட்டு தூக்கி சேவிங்ஸில் போட்டுகிட்டே இருக்குது, எல்லாம் கியூமுலேட்டிவ் இல்லை, எல்லாம் இந்த இன்கம் இது கொடுக்க இது. ஸோ சேவிங்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் விழுந்துகிட்டே இருக்குது, நம்ம அதை எடுத்து செலவு பண்ணி ஆகணும். இல்லை நான் பேங்க்குக்கெல்லாம் போவான்னு சொல்ல முடியாது, போய் எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ செலவு பண்ண பண்ண புதுசாக பணம் சேர்க்குறோம், செலவும் பண்ணுறோம். இப்போ புதுசாக பணம் சேர்த்தா சுகம், செலவு பண்ணால் துக்கம். இப்போ கொண்டு போய் என்ன பண்ணுறோம், திருப்பியும் ஆர்டி சேர்ந்த பேங்க்கில் கட்டுறோம். இப்போ ஆர்டி என்ன ஆகுது, ஆர்டி மெச்சூர் திருப்பி எஃப்டிக்கு போகிறது. ஸோ ஒரு ஃப்ளோ வருது பாருங்கள். இப்போ மொத்தமாக சேர்ந்தது ஒன்று, கொஞ்சோண்டு மாத செலவுக்கு எடுத்துகிட்டே இருக்கோம், இதில் சேர்றதை தூக்கி ஆர்டியாக போட்டு திருப்பி அது எஃப்டிக்கு போய் சேர போகிறது. இதுதான் கர்மாவும், இந்த எஃப்டி கர்மா தான் சஞ்சித கர்மா. ஏற்கனவே அனாதிகாலமாக சேர்த்து பத்திரமா வச்சுருக்கோம், அது என்ன பண்ணோம், சும்மா இருக்காது, அது இன்ட்ரெஸ்ட்டை போட்டுகிட்டே இருக்கும் அக்கௌண்ட்டில். அதுதான் பிராரம்ப கர்மா. அந்த சேவிங்ஸ் நம்ம வித்ட்ரா பண்ணி தான் ஆகணும், அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், போக் என்ஜாய் பண்ணணும். லோன் கூட அசியூம் பண்ணிக்கலாம், அதாவது மேலே மேலே வளர்த்துட்டே போகலாம். எக்ஸாம்பிள், லோன் இருந்தால் லோன் கட்டணும், அதுவும் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ப்ளஸ் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று லோனை வாங்கிட்டே இருக்கோம், இல்லை ஆர்டி போட்டுகிட்டே இருக்கோம். அப்போ திருப்பி இந்த புண்ணிய பாப்பங்கள் திருப்பி போய் சேர்றது. ஸோ லைபிலிட்டி டெபாசிட்டு எல்லாம் கலந்து கலந்து புண்ணிய பாப்ப விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ கர்மாவெல்லாம் ஒருத்தர் வந்து நம்ம எத்தனை கர்மாவை ஒழிக்கலாமான்னு கேட்டால் முடியும், தியரட்டிக்கலி பாசிபிள். அப்போ என்ன பண்ணணுன்னா அந்த சேவிங்ஸை செலவு பண்ணாமே இருக்கணும், இல்லாட்டி சேவிங்ஸை மொத்தமாக செலவு பண்ணணும், திருப்பி சேர்க்கக்கூடாது, ஆர்டியே புதுசாக போடக்கூடாது. வர சேவிங்ஸை என்ன பண்ணணும், முழுக்க எக்ஸாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பட் எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாதுன்னா எப்படி வந்துகிட்டே இருக்கும் இல்லையா. ஆனால் டெக்னிக்கலி என்ன இருக்குன்னு கேட்டால், நம்மளால் கர்மாவை நம்மளோட எஃபர்ட்ஸ்னால் அனுபவித்து போக்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு கோடி ரூபாய் ஒருத்தர் கொடுத்துருக்கா, ஒரு கோடி ரூபாய் மொத்தமாக செலவு பண்ணுன்னு சொன்னால் தானே அனுபவிச்சு செலவு பண்ணிடல எல்லாத்தையும். ஆனால் இது ஒரு கோடி இல்லை, அனந்த கோடி இது.
அப்போ அனுபவிச்சு இதை போக்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால்தான் பகவானுடைய ஒரு இது தேவை. அது எல்லாரும் ஒத்துக்கிறார். யோகசாஸ்திரத்துலேயும் ஈஸ்வர பிரணிதானாத்மான்னு அங்கேயும் அவள் எடுக்கிறா, பத்தஞ்சலும் எடுக்கிறார். அது என்னால் முடியலையா ஈஸ்வர பிரணிதானாத்மா, இல்லை அங்கே போய் சரணாகதி பண்ணு, அவர் ஹீ வில் ஹெல்ப் யூ அப்படிங்கிறார். அப்போ நமக்கு ஒரு குருவினுடைய இல்லை ஒரு பகவானுடைய வந்து உதவி தேவை நம்ம கர்மாவை போக்கிக்கிறதுக்கு. ஏன்னா நமக்கே தெரியல எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த பிராரத்த கர்மா இருக்கு, அதுதான் என்ன இருந்தும் கேட்டீங்கன்னா பிரித்த மூட்டைன்னு பேர். இந்த சஞ்சித்த கர்மாலாம் பிரிக்காத மூட்டை. கிராமத்தில் போனெல்லாம் இப்போலாம் இப்போ இல்லை, அந்த காலத்தில் அந்த இதில் போட்டு வச்சுருப்பாள், பெரிய பெரிய பாட்டு ஒன்றுக்கும் அதில் போட்டு இல்லை நெல் போட்டு வச்சுருப்பாள். எப்போ இப்போ தேவையத்துக்கு ஒரு ஓட்டம் இருக்கும் அதுவே எடுத்துப்பாள் விதைக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு. அதுதான் பிராரத்த கர்மா, பிரித்த மூட்டைன்னு பேர். அந்த பிராரத்த கர்மானால் ஒரு ஜென்மம் இருக்கலாம் இல்லை பல ஜென்மம் இருக்கலாம். ஒரு பிராரத்த கர்மாவுக்கு ஒரு மூட்டையை பிரித்தா, அதாவது மொத்த பெதிலேருந்து ஒரு மூட்டை எடுத்துன்னு வரும், அந்த ஒரு மூட்டையை பிரித்தா அந்த ஒரு மூட்டையை எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பர்த்தோ நிறைய பர்த்தோ தேவைப்படுறது. அந்த கன்கரண்ட் பர்த்தில் சேரக்கூடிய கர்மா தான் வந்து ஆகாமி கர்மா. ஆகாமி கர்மாலாம் திருப்பி எங்கே போகும், போயிட்டு ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபீல்டுக்கு நிலத்தை நெல்லை விதைக்கிறா வச்சுருக்கோம், ஒரு நெல்லை விதைச்சா ஒரு நெல் கொடுக்க போகிறதுல அது அது பல நெல் கொடுக்க போகிறது. இப்போ திருப்பியும் மொத்தம் திருப்பி அங்கே தான் போய் விழுந்தாங்க. அப்போ இந்த சைக்கிளில் மாட்டின்னு இருக்கிறதுனால ஒரு ஒரு பிராரத்த கர்மா வச்சு நமக்கு தெரியாது இல்லை சரீரத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அந்தந்த கர்மாக்கேற்ற தான் நமக்கு நிறைய சரீரங்கள் கிடைச்சிருக்கு. இது அனாதி, சரியா? இப்போ அனாதி கர்ம வசியத்தையா, அந்த கர்ம வசத்தினால தத்தத் கர்ம உச்சித்த, அந்தந்த கர்மத்துக்கு உச்சித்தா மாதிரி இருக்கக்கூடிய தேக சம்ஸ்பிருஷ்டானாம் தைரேவ தேகைஹி, அந்தந்த தேகத்தினாலேயே பந்த நிவர்த்தையே, அந்தந்த தேகங்கள்கிட்டருந்து ஒரு பந்தம் போகணும்னா என்ன பண்ணணும்? சாஸ்திரியம் ஸ்வர்ணோச்சிதம் யுத்தாதிக்கம், அந்தந்த வர்ணத்தை சேர்ந்த கர்மாவை, ஃபார் எக்ஸாம்பிள் யுத்தாதிக்கம். ஏன்னா அர்ஜுனன் வச்சு சொல்கிறார் இப்போ, ஃபார் எக்ஸாம்பிள் க்ஷத்ரியனுக்கு யுத்தம் பண்ணணும், யுத்தாதிக்கம் அனபிசம்ஹித பதம் கர்ம. அந்த யுத்தத்தை எப்படி பண்ணணும்? நான் ஜெயிக்க போகிறேன், ஜெயிச்சு மொத்த ராஜ்யத்தை நான் ஆள போகிறேன், இல்லை இவெல்லாம் கொல்ல போகிறேன்றதுலாம் நம்ம இது இல்லை. ஏன்னா யுத்தம் பண்ணுறேன்னு கேட்டால் என்னோடய கடமை, அதனால் யுத்தம் பண்ணி தான் நான் ஆகணும். அப்படி பலத்தை எதிர்பார்க்க எதுக்குன்னு கேட்டால் அது மோட்சத்துக்கு, அதாவது மோட்சன்ற பலம் ஒத்துன்னு இருக்கோம், அதுதான் அல்டிமேட் பலம். மோட்சம் கூட பலம் இல்லாமல் காரியம் பண்ணுறது ரொம்ப ஒத்துக்க முடியாத கான்செப்டாக இருக்கலாம், பட் மோட்சன்ற ஒரு அல்டிமேட் பலம் இருக்குது. பட் இந்த இந்த கர்மாவுடைய பலன் இருக்கு, அந்த பலன் மேலே எனக்கு ஆசை இல்லை. ஏன் இது முக்கியம் கேட்டேன்னா, நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸில் பைண்ட் பண்ணுறது, இப்போ நம்ம பண்ணக்கூடிய காரியத்துக்கெல்லாம் கண்டிப்பாக ரிசல்ட் உண்டு, நம்ம அதை விரும்பி பண்ணச்சு அந்த பலன் நம்ம அனுபவிச்சே ஆகணும். அது கெட்டதும் நல்லதோ, வாட் எவர் ஆக்டிவிட்டி வீ டூ அதோட ரிசல்ட்டை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பட் எதுக்காக இப்படி வச்சுருக்கான்னு சொன்னால், இப்போ அந்த கர்மாவை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஏன் இதை பண்ணுறேன்னா, இது வந்து விதி, நான் பண்ணணும் அஸ் ரூல், கடமை. இதனால் வரக்கூடிய பலனுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாதுன்னு முதல்லயே பல கர்ம பல தியாகம் பண்ணுறோம். அதாவது சாத்விக தியாகம்னு பிரிவாதம் பண்ணி வச்சுருக்கா ரொம்ப அற்புதமாக. எனக்காக நான் பண்ணல, பெருமாளுடைய பிரீத்திக்காக இந்த கர்மாவை பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது? அப்போ அந்த கர்ம பலனை அனுபவிக்கிறதுனால திரும்பி பறக்க வேண்டாம். ஏன்னா இந்த பேங்க் பேலன்ஸ் மாதிரி நெல் வந்தால் தான் நமக்கு சரீரமே போகும். அதில் ₹1 ₹2 இருக்கிற வரைக்கும் நமக்கு பேர்த் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ எப்போ அது போகும்னா, இனிமேல் பண்ண போகக்கூடிய ஃபியூச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இந்த கர்மாவை பண்ணுறதுனால எனக்கு எந்த பலனும் எனக்கு ஆசை இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தினோடு தியாகம் பண்ணுறது பலத்தை, கர்ம பல தியாகத்தை பண்ணி பண்ணச்சு என்ன கேட்டால் நமக்கு இந்த தேகத்திலேருந்து இந்த கண்டினியூஸ் சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத்லேருந்து கிடைக்கிறது. அனபிசம்ஹித பலம் கர்ம குருவதாம், செய்வார் செய்கிறவார்கள் இல்லையா. அவர்ஜனீயத்தையா இந்திரியை, சரி சுவாமி இப்போ கேள்வி கேட்கலாம், அப்படி கர்மா பண்ணுறேன் எனக்கு பலன் மேலே ஆசை இல்லை, ஆனால் இந்த கர்மாவை பண்ணிச்சு ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கு, அதை நான் போய் ஏற்றுக்கிறது இப்போ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தால் பரவாயில்ல, ஏகப்பட்ட அப்சட்டல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நான் பேர் பண்ணமேன்னு கேட்டால் அதை சொல்கிறார். அவர்ஜனீயதையா இந்திரியை இந்திரியார்த்த ஸ்பர்ஷாக ஷீதோஷ்ணாதி பிரயுக்த சுகதுக்கதா பவந்தி, இந்த கர்மாவை பண்ணிச்சு வரக்கூடிய ஷீத உஷ்ண, சீத்தமாக இருந்தால் நல்லா இருக்குது, உஷ்ணமாக இருந்தால் துக்கமாக இருக்குது. அப்படி இந்த சுகதுக்கங்கள்லாம் அவர்ஜனீயம்னா தடுக்க முடியாது, அவைகளை வந்தால் இருக்கும், அவைகளை பொறுத்துக்கணும், அதுதான் சேலஞ்ச் அப்படிங்கிற பவந்தி. தேது யாவச்சரி யாவத் சாஸ்திரிய கர்ம சமாப்தி க்ஷந்தவியா இது, சாஸ்திரம் சொன்ன பிரகாரம். ஏன்னா அர்ஜுனனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, இப்போ அவன் சண்டை போடணும், சண்டை போடச்சு எப்போ பாரு இவனே அடிப்பான்னு சொல்ல முடியாது, யாராவது அஸ்திரத்தை அடிக்கலாம், அடித்தா இவன் கையில் குத்தலாம் எங்கேயோ அடிபடலாம், அப்போ அதெல்லாம் பொறுத்துக்கணுமா இல்லையா?
சரி அதுக்காக வேண்டாம் என்னால் பொறுத்துக்க முடியாது நான் கர்மா பண்ணலன்னு சொன்னா அப்போ சொல்லார் இல்லை இல்லை அதனால் நீ பொறுத்துன்னு தான் ஆனும் யாவத்து சாஸ்திரிய கர்ம சமாப்தி க்ஷந்தவ்யா சாஸ்திரத்தில் சொன்ன அந்த கர்மாவுடைய முடிவு வரைக்கும் இவைகள்லாம் பொறுத்துண்டு தான் ஆகணும்னு இதுக்கு சொல்கிறார் இமம் அர்த்தம் அனந்தரம் ஏவாக அதாவது பாஷ்யம் எதிரோட ஸ்டைல்னு கேட்டீங்கன்னா சங்கத்தி சொல்லணும் சங்கத்தினா லிங்க் முந்தின பத்தியத்துக்கும் அடுத்த பத்தியத்துக்கும் லிங்க் கொடுக்கணும்வா இல்லாட்டி நம்ம டிஸ்பரேட்டாக இருக்கும் பார்த்தோம்னா நம்மளாம் கீதையை படித்தோம்னா நம்மளால் அந்த சங்கத்தை புரிஞ்சிக்க முடியாது என்ன இங்கே சொன்னார் இங்கே வேறு ஏதோ சொன்னாமல் இருக்குது என்ன லிங்க்குன்னு தெரியலையேன்னு அப்போ அந்த பாஷ்யம் எதிரோ என்ன பண்ணணும்னு கேட்டால் அவன் அந்த லிங்க்கை கொடுப்பான் ஸோ அடுத்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா மாத்ரா ஸ்பர்ஷாஸ்துகம் தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமா பாயினோ நித்யாக தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத அப்படிங்கிறார் இதுக்கு சங்கதியை கொடுக்கறதுக்காக தான் பாஷ்யகர் என்ன பண்ணியிருக்காருன்னா யாவத் சாஸ்திரிய கர்ம சமாப்தி சந்தவ்யான்னு முன்னாடி சொல்லியிருக்காரு அதனால் இந்த கர்மாவை பண்ணிச்சு பழத்து மேலே ஆசை இல்லாமல் இருக்கலாம் இல்லையா சொல்கிறது புரியுது பழத்து மேலே ஆசை இல்லாமல் இருக்கலாம் ஆனால் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால் ஒருத்தர் இப்போ ஹோமம் வளர்க்கணும்னு வச்சுக்கோ எல்லாருக்கும் இப்போ ஹோமம் பண்ணுறது ஆசையாக இருக்குது ஆனால் பக்கத்தில் இப்போ உட்காந்தான் தெரியுது இவ்வளோ உஷ்ணம் சரி ஹோமம் பண்ணுறதுனால எனக்கு பலன் வேண்டாம்னு சொன்னால் இல்லை நான் ஹோமமே பண்ணல வேண்டாமே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது நீ அதை பண்ணி தான் ஆகணும் அதில் வரக்கூடிய சுகதுக்கங்கள் நீ பொறுத்துட்டு தான் ஆகணும் எப்போ அந்த கர்மா முடியும் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கார் அதுக்கு தான் அது தாத்பரியம் இதை ஏன்னு சொன்னார்னா அடுத்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணனே சொல்ல போகிறார் மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக சீத உஷ்ண சுக துக்க கொடுக்கக்கூடியவைகள் அவைகள் என்னது ஆகமா பாயினக ஆகமா பாயினா வந்துட்டு போகிறது தான் டெம்பரரி தான் அந்த கர்மா முடிஞ்ச அப்புறம் அதோட இது நமக்கு எஃபெக்ட் இருக்க போகிறது இல்லை அதனால் தாம் திதிக்ஷஸ்வ தான் திதிக்ஷ திதிக்ஷானா பொறுத்துக்கிறது பாரத நீ யார் பாரத பரத வம்சத்தில் வந்தவனே அதனால் நீ பொறுத்துண்டு தான் ஆகணும்னு சொல்ல போகிறார் இதை வந்து நம்ம அடுத்த இதில் கண்டிப்பாக பண்ணலாம் கவிதார்க்கிகசிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா